ஏற்றம் பெறுவது. அடுத்தது சிறு தெய்வ வழிபாட்டால் தேவலோகருக்கு ஏற்றம் பெறுவது. மற்றது பரபிரம்மத்தையும் அவரது அருவ நிலையையும் உணர்ந்து அவர் இரண்டரை கலப்பது. பரபிரம்மத்தின் அருவ நிலை உயர்ந்ததல்ல. அருவ நிலைக்கு மேல் பரமாத்மா நிலை உள்ளது. அதற்கும் மேலாக பரபிரம்மம் அல்லது பகவானின் குறிப்பிடத்தக்க தோற்றம் இருக்கிறது. அவரது குறிப்பிடத்தக்க தோற்றத்தில் உள்ள பரபிரம்மத்தை பற்றிய தகவல்களை ஸ்ரீமத் பாகவதம் வழங்குகிறது. இது அருவவாத இலக்கியங்களையும் வேதங்களின் ஞான காண்ட பிரிவையும் விட மேலானதாகும். இது கர்ம காண்ட பிரிவையும் உபாசன காண்ட பிரிவையும் விட இன்னும் மேலானதாகும். ஏனெனில் பரமபுருஷ பகவானாக ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிபாட்டை இது சிபார் செய்கிறது. கர்ம காண்டத்திலும் அதிக பிரம்மம் தரும் ஸ்வர்க்க லோகங்களை அடைவதற்கான போட்டி உள்ளது. மேலும் இத்தகைய போட்டி ஞான காண்டத்திலும் உபாசன காண்டத்திலும் கூட உள்ளது. எல்லா பிரிவுகளுக்கும் வேறாக அல்லது கரும்பொருளாக உள்ளவராக பரம உண்மையை ஸ்ரீமத் பாகவதம் இலக்காக கொண்டிருப்பதால் இது மற்றவை அனைத்தையும் விட உயர்ந்ததாகும். ஸ்ரீ பாகவத்திலிருந்து ஒருவர் கரும்பொருளை மட்டுமல்லாமல் அதன் பிரிவுகளையும் கூட தெரிந்து கொள்ளலாம். கரும்பொருளாக இருப்பவர் பரபிரம்மனான பரமபுருஷரே ஆவார். மற்ற எல்லா தோற்றங்களும் அவருக்கு சம்பந்தமுள்ள சக்தியின் வடிவங்களே ஆகும். ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ராம் हरे மாதாஜி. कृष्ण माताजी। नमस्कार माताजी। நமஸ்காரம் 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 எல்லாருக்கும். ஹரே कृष्ण माताजी। प्रणाम माताजी। பிரணாம் हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। वाढव मदद माताजी। हरे कृष्ण माताजी। नमस्कार। हरे कृष्ण माताजी। நமஸ்காரம். ராம் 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 ராம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் பிரணாம்ஸ். ஸோ இன்னைக்கு எல்லாரும் யாரெல்லாம் வந்து மங்களாரத்தி பண்ண போறாங்க, வீடியோ ஆன் பண்ணுங்க. அவங்கள ஸ்பாட்லைட் பண்றேன் நானு. ஹரே கிருஷ்ணா. ஸோ வேணும்னா அவங்களே கூட பாடலாம். அவங்களுக்கு நானும் மியூட்ல போயிடுவேன். யார் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்க போறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदात्मा पदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनि नामिने नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 29வது ஸ்லோகம் இல்லையா? அதுக்கு முன்னாடி நம்ம யாராவது பாடணும்னு நினைக்கிறீங்களா? அவங்கள மட்டும் நானு அன்மியூட் பண்றேன். ஓகே. சோ நீங்க மங்களாரத்தி வீட்டுல பண்ணிட்டு இருக்கீங்களா இப்போ? அது வீடியோ ஆன் பண்றேன். மாதாஜி நான் எனக்கு உடம்பு கண்ணெல்லாம் வீங்கி இருக்கு மாதாஜி. சார் நோ ப்ராப்ளம். ஓகே, நான் கூட மியூட்ல போயிடுறேன். ஸோ நீங்க பாடுங்க. ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஓகே. டெய்லி ஒருத்தர் பாடுங்க. நானே எதுக்கு பாடிண்டே இருக்கிறது. நீங்களும் அந்த சுக்குருத்திய அடையுங்க எல்லாருமே பகவானுடைய அருளை. ஓகே. ஆனா வேற யாரும் பாடக்கூடாது, சரிங்களா? அதாவது மியூட்ல இருந்து பாடணும். பாடணும்னாலும் மியூட்ல இருந்து தான் பாடணும். எல்லாரும் மியூட்ல இருந்து பாடுங்க. ஆனா ஒன்லி பிரேமா மாதாஜி மட்டும்தான் அன்மியூட். ஓகே, நான் எல்லாரையும் மியூட் ஆல் பண்ணிடுறேன். பிரேமா மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணிக்கோ.
नमामीश्वरं सच्चिदानन्दरूपं लसत्कुण्डलं गोकुले प्रजमानं यशोदाभियोलुहलातवमानं परामृष्टमद्यन्तदोधृत्य गोप्या यशोदाभियोलुकलातवमानां परामृष्टमद्यन्तदोधृत्य गोप्या रुदन्तं मुहुर्नेत्रयुग्मं मृजन्तं कराम्भोजयुग्मेन सादङ्गनेत्रम् मुहुश्वासकं पात्रिरेकाङ्ककाण्ठ स्थितक्रैव दामोदरं भक्तिपदम् हिरिकृक्वलीलाभिरानन्दकुण्डे स्वगोसं निमज्जन्तं मह्याभयन्तम् ददीयेसि दग्नेषु भक्तैर्जिदत्वं पुनः प्रेमदस्तं सदा वृद्धिवन्ते ददीयेसि दग्नेषु भक्तैर्जिदत्वं पुनः प्रेमदस्तं सदा वृद्धिवन्ते वरं देवमोक्षं न मोक्षावधिं वा न चन्यं वृणेऽहं वरे सातबीह इदं ते वपुर्नाद गोपालबालं सदा मे मनस्याविरष्टां किमन्यै इदं ते वपुर्नाद गोपालबालं सदा मे मनस्याविरतां किमन्यै इदं ते मुहाम्बोजं मद्यन्तलीलै वृतं कुण्डलै स्निग्धरक्तश्च गोप्या मुहुसुम्बितं बिम्बरक्ताधरं मे मनस्याविरस्तामलं लक्षलाभै मुहुसुम्बितं बिम्बरक्ताधरं मे मनस्याविरस्तामलं लक्षलाभै नमो देवदामोदरानन्द विष्णो प्रसीद प्रभो दुःखजलाप्तिमग्नम् कृपादृष्टिवृत्त्यादिदीनं बदानु ग्रहाणे समामज्ञं यदक्षदृश्य कृपादृष्टिवृत्त्यादिदीनं बदानु ग्रहाणे समामज्ञं यदक्षदृश्य कुबेरात्मजौ भक्तमूर्त्ययत्वत् द्वयामोजितौ भक्तिभजौ कृतौ च तदा प्रेम भक्तिं स्वकामे प्रयच्छ न मोक्षे ग्रहो मेति दामोदरेह तदा प्रेम भक्तिं स्वकामे प्रयच्छ न मोक्षो ग्रहो मेस्ति दामोदरेह नमस्ते स्तु दाम्ने स्फुरदीप्तिदाम्ने ददीयोदरायाद दाम्ने नमो राधिकायै ददीयप्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यं द्वदीयोदरायाद दाम्ने नमो राधिकायै ददीयप्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यं हरे कृष्ण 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 हरे हरे कृष्णा हरे राम अरे पाड़ हरे कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा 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 हरे कृष्णा कृष्णा हरे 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 रामा राम हरे हरे रामा राम राम रामा राम रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा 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 हरे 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 हरे
ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Mataji. Thank you, Mataji. Thank you, ஹரே Mataji. Hare Krishna Thank you, Mataji, thank you. pranams ஹரே Mataji. பிரணாம்ஸ் மாதாஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. சரி, நல்ல ராகத்தோட பாடுறவங்க மட்டும் நாளைக்கு எனக்கு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு நானே அலோ பண்றேன் பாடுறது. ஓகே, அப்படி நாளைக்கு அதாவது நான் பாடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த அந்த இது வரணும், அந்த ஸ்வீட்டான அந்த மெலோடி வரணும். ஓகே, அப்போ எல்லாருக்குமே பக்தியின் இதுல வந்து யாருக்கும் வாய்ஸ் டெஸ்டிங்கோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. பக்தியின் தரப்புல ஈர்க்கப்படுவதற்கு தான் இந்த பாடலே பாடுறது. சோ அதுல வந்து நீங்க ஆழ்ந்து அந்த ராகத்தோட நீங்க எடுத்துட்டு வரும்போது, சோ அதாவது நம்ம படிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ஸ்லோகத்தை வாசிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே, சோ அந்த மாதிரி நீங்க பாடணும். இன்னைக்கு பிரேமா மாதாஜி பண்ணாங்க, அது மாதிரி நீங்க எல்லாரும் யார் அதற்கு வந்து கரெக்டா இருக்கீங்களோ அவங்க மட்டும் கேளுங்க. நான் கேட்டு கொடுக்கலன்னா அப்புறம் நீங்க சங்கடப்படக்கூடாது. ஓகே, அதனால நீங்களே வந்து ரெடி ஆயிட்டு வரணும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஈடுபாடு வர மாதிரி நீங்க பாடணும். அதுதான் உங்ககிட்ட நான் எதிர்பார்ப்பேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே நீங்க கிருஷ்ணா. நீங்க பாடுங்க நாளைக்கு வேணா. நீங்க இல்ல எனக்கு இங்க இருக்க டைம். இந்த கடைசியில நீங்க பாடுனீங்க இந்த ஹரே கிருஷ்ணா, அது நான் இன்னைக்கு ஒண்ணு கேட்டேன். கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொடுத்தேன், நான் பாடி காமிக்கிறேன். ஜெய ஜெய ராதா தாமோதர ராதா தாமோதர ராதா தாமோதர ராதா தாமோ ஜெய ராதா தாமோதர ராதா தாமோதர ராதா தாமோதர தாமோதர ஜெய தாமோதரா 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 ஜெய தாமோதரா அப்படின்னு முடிச்சாங்க. இன்னைக்கு ஆர்த்தி பண்ண இப்பதான் வீட்டுல ஆர்த்தி பண்ண இப்பதான் ஜஸ்ட் ஜெய தாமோதரா தாமோதரா தாமோதர ஜெய ராதா தாமோதரா ஜெய ராதா தாமோதரா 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 ஜெய தாமோதரா அப்படின்னு முடிச்சிருவாங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நேத்து நாம இந்த 29வது ஸ்லோகம் வாசிச்சாச்சு. ரொம்ப பெரிய ஸ்லோகம் இது இல்லையா? சோ இந்த ஸ்லோகத்துல நாம நிறைய கருத்துக்கள் வந்து படிக்க வேண்டியிருக்கு. ஓகே, சோ மைத்ரேய உவாச்ச, இவர் கொஸ்டின் கேட்கிறார். யாரு? விதுரர் வந்து கொஸ்டின் கேட்கிறார். அதாவது பகவானுடைய இருப்பிடம் வந்து அடைவதற்கு மிக மிக அரியதான ஒன்று இல்லையா? அது வெறுமனே தூய பக்தி தொண்டினால் மட்டுமே அடையக்கூடியது. காரணம், அது ஒன்றே பகவானுக்கு வந்து கருணைமிக்க பகவானுக்கு மிகுந்த விருப்பமான ஒன்று. ஸோ தூய பக்தி தொண்டு ஒன்றுதான் பகவானுக்கு வந்து மிக மிக விருப்பமானது. ஏன்னா அது அந்த உயிர்வாழியை வந்து நன்னிலைப்படுத்தி அவரிடத்துல வந்து சேர்வதற்கான ஒரு மார்க்கத்தை கொடுக்கிறது இல்லையா? பகவான்கிட்ட வந்து நாம போய் சேரும்போது நம்மளை விட பகவான் தான் அதிகமாக ஆனந்தம் கொள்வார். நாம் இங்கிருந்து சங்கடப்படுவது வந்து பகவான் என்றைக்குமே விரும்புவது கிடையாது இல்லையா? ஆனா நாம பகவானிலிருந்து வேறுபட்டு நாம வந்து we want to be இந்த பிரபஞ்சத்தை நாம ஆளணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் இல்லையா? பகவானை போல எப்படி நேத்து ஒரு உதாரணம் சொன்னேன் இல்லையா? சோ தந்தையானவர் உண்மையான கார்ல போய் சுத்திட்டு வந்தா மகன் சிறு பிராயத்துல அவனுக்கு அது எலிஜிபிலிட்டியே கிடையாது அப்படின்னா அவன்கிட்ட இன்னும் குறைகள் இருக்கு, பக்குவம் இருக்கு. அதாவது பக்குவம் இருக்கக்கூடிய தந்தை அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் வந்து மகனிடத்துல இல்ல இல்லையா? அந்த குறைகளோட அவர்கிட்ட அந்த காரை கொடுத்தா, பெரிய கார் கொடுத்தா என்ன பண்ணுவார்? எத்தனை ஆக்சிடென்ட் பண்ணுவாருன்னே தெரியாது ரோட்ல இல்லையா? சோ 15-16 வயசு பையன்கிட்ட நம்ம ஒரு காரை கொடுத்தோம்னா அது போய் ஒரு ரெண்டு ரவுண்டு போயிட்டு வரதுக்குள்ள அந்த கார் நல்லபடியா வந்து சேருமா? அந்த பையன் நல்லபடியா வந்து சேருவானா? அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா? சோ பக்குவமற்ற நிலை அது போன்றுதான் நம்முடைய நிலையுமே. நாம் எல்லாருமே ஆத்ம ரூபத்துல நித்தியமானவர்கள். நம்முடைய ஆத்மா வந்து விடுதலைக்கான குவாலிட்டியில தான் இருக்கிறதே. ஆனா நாம் என்ன பண்ணிருப்போம், அதை வந்து டெம்பரரியா இந்த பிரபஞ்சத்துக்கு வரும்போது கட்டுண்ட நிலையில வந்து எடுத்து வந்து வச்சிருக்கோம் நம்ம
இல்லையா? சோ அந்த கட்டுண்ட நிலையில இருக்கிறதுனால நமக்கு 4 விதமான குறைபாடுகளும் உண்டு இல்லையா? புலன்கள் வந்து தவறு அதாவது புலன்கள் வந்து குறையுடைய புலன்கள், அனைத்தையுமே புரிஞ்சு கொள்ள முடியாது. அதே மாதிரி தவறு இழைப்பவர்கள், ஏமாற்றக்கூடிய குணம் உண்டு நமக்கு, மாயை எண்ணக்கூடியதை வந்து உண்மை என்று நம்பிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவன்கள் நாம இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல நாம் எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டா பண்ணிடுவோன்றது நம்ம ஒரு அதாவது நாம நினைக்கிறது அப்படி. ஆனா உண்மையிலேயே நம்மளால பெர்ஃபெக்டா கண்டிப்பா பண்ண முடியாது. எவ்வளவு பிரயத்தனம் பண்ண முடியுமோ அவ்வளவுதான் பிரயத்தனம். எல்லாம் வல்ல இறைவன் நினைத்தால் நம்மளை பக்குவமாக செயல்படுத்த வைக்க முடியும் இல்லையா? ஆனா அதற்கு நாம அவரிடத்தில் நம்முடைய சரணாகதியை வந்து சமர்ப்பித்திருக்கோம் இல்லையா? சரணாகதி என்பது மனசனுடைய தன்மை. மனம் வந்து இறைவனிடத்துல வந்து நாம முழுமையாக நம்மளை சமர்ப்பித்து கொள்ளும் பொழுது மட்டும்தான் அந்த சரணாகதியினுடைய பாவமே வெளிப்படும். நேற்று ஒரு ஞானம் மற்றும் தெய்வீக பண்புகளை பற்றி நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம டெவலப் ஆகணும். அப்பதான் நம்ம சரணாகதியே அடைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். அப்பதான் நாம ஆற்றக்கூடிய சேவை வந்து தூய பக்தி தொண்டாக ஏற்றுக்கொள்ளப்படும். அது வரைக்கும் நாம 20% தூய்மை, 80% கலங்கம், 30% தூய்மை, அதுக்கப்புறம் 70% கலங்கம், இப்படிதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். there will be contamination only. 100% அதாவது இம்பியூர் வேலை தான் நம்ம பக்தி பண்ண முடியும். பியூர் வேலை நம்மளால பண்ண முடியாது. எது வரைக்கும் நாம பௌதீக பந்தங்களோட நம்ம இணைச்சுட்டு இருக்கோமோ, எது வரைக்கும் பௌதீக ஆசைகள் என்பது நம்ம கிட்ட இன்னும் மனசுல வேரூன்றி இருக்கோ, அது வரைக்கும் நாம் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு நம்ம உளமார்ந்த நிலையில கூட ஆற்றினாலும் மீண்டும் நாம இந்த பௌதீக பண்புகளோட உழலும் பொழுது அங்கே வந்து 100% அந்த பியூரிட்டி வந்து இருக்கிறது கிடையாது இல்லையா? கண்டிப்பா. அதனால்தான் நாம் ஆற்றக்கூடிய ஒவ்வொன்றுமே இறைவனோட நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரம் என்று ஏற்றுக்கொண்டு இல்லையா? இது நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இறைவனுடைய பிளெஸிங் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு நாம் ஆற்றும் பொழுது அங்கே சுக துக்கங்கள் என்பது கண்டிப்பாக இருக்காது. ஆனா அதற்கு அத்தகைய பக்குவம் அடையறதுக்கு நாம நிறையவே இறை தொண்டு புரியணும். அப்பதான் அந்த பக்குவமே வரும். சோ ஒரு பக்தனுக்கு நாம செய்யக்கூடிய தொண்டு இல்லையா? ஒரு குருவுக்கு செய்யக்கூடிய தொண்டு, இதெல்லாம் தான் ஒருத்தரை வந்து சுலபமா பக்குவப்படும். டைரக்டா பகவான் வந்து நம்முடைய தொண்டை வந்து ஏத்துக்கிறது கிடையாது. குரு பரம்பரால இருந்து தான் அவர் எடுத்துக்குவார். அதனாலதான் நம்ம we should pray God through the குரு மர்சியில இருந்து தான் நம்ம அதை வந்து சுலபமா அடைய முடியும். இப்போ இந்த கொஸ்டின் வந்து அவர் வந்து என்ன கேட்கிறாருன்னா, மேலும் அவர் மிகுந்த ஞானமும் மனச்சான்றும் மிக்கவர், ஆனாலும் அவர் ஏன் வந்து மகிழ்ச்சி அடையல அப்படிங்கிறது. நம்ம ஆல்ரெடி அதற்கான காரணத்தை ஒரு ஹை லெவல்ல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அவர் வந்து பௌதீக ஆசையை வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்காகத்தான் காட்டை நோக்கி புறப்பட்டார் துருவ மகாராஜா இல்லையா? பொசிஷன், அதாவது எல்லாரையும் காட்டிலுமே தன்னுடைய பாட்டனாரான மனு, அவர் அதாவது பாட்டனா இருக்கக்கூடிய பிரம்மர், அவருடைய பதவியை காட்டிலும் தனக்கு வந்து உயர்வான ஸ்தானம் வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தார் இந்த பௌதீக உலகத்துல இல்லையா? அதுதான் தவறு என்பதை அவர் உணர்ந்து, அதற்காக அவர் என்னதான் பகவான்கிட்ட வந்து அருள் பெற்றிருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் தான் செய்தது தவறு என்று உணரும் பொழுது அவருக்கு வந்து அந்த மகிழ்ச்சி வந்து அவ்வளவு மேன்மையாக அளிக்கவில்லை. நோக்கம் என்பது, அவர் சென்ற நோக்கம் வேறு இல்லையா? அங்கே அவர் அடைந்த நிலை வேறு, மேலும் அதற்கேற்ற பலனும் வந்து பகவான் அருளியது வேறு இல்லையா? அவர் பௌதிகமே வேண்டாம் என்றாலும் பகவான் அதை அருளினார் இல்லையா? முதல்ல வந்ததால சிறு குழந்தை என்பதை எண்ணிக்கொண்டு கேட்டதை கொடுக்கணும்னு. இப்ப தாய் கூட அப்படித்தானே இல்லையா? சொல்ல தாய் போன்று இருக்கக்கூடிய பகவான் தன்னுடைய குழந்தைக்கு அவனுடைய தேவைகளுக்காக அவர் வந்து அருள் பாலித்தார் இல்லையா? ஆனாலும் இங்க துருவ மகாராஜா அதாவது மகிழ்ச்சி உறவில்லை. ஏனென்றால் அவர் சென்ற நோக்கத்தை அவர் எண்ணும் பொழுது அவருக்கு முழு மகிழ்ச்சி என்பது ஏற்படுத்தவில்லை. சோ அதுதான் மூல காரணம். ஆனா அதை வந்து இன்னும் டீட்டெயிலா இந்த வியாக்கியானத்துல வந்து மைத்ரேயன் மகரிஷி வந்து எடுத்துரைக்கிறது வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறார். மைத்ரே உவாச்ச மாதுகு சபத்னியா வாக்பானனர் ஹ்ருதி விக்தஸ்து தான் ஸ்மரன் நைச்சன் முக்திம் பதேத் முக்திம் தஸ்மாதாபம் உபேயிவான். மைத்ரேய உவாச்ச, மாமுனிவர் மைத்ரேயர்
கூறினார். மாது தன் அன்னையின் பத்னியா சக கிழத்தியின் வாக்பானை கடுஞ்சொற்கள் என்னும் அம்புகளினால் பிருதி இதயத்தில் வித்த கிழித்து பிறகு தான் அவை எல்லாவற்றையும் ஸ்மரன் நினைத்து இல்லை ஐயச்சத் விருப்பம் முக்திபதே முக்தி அளிக்கும் திருவடி தாமரைகளுடைய பகவானிடமிருந்து. இங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா முக்தி பாதா இந்த இடத்துலயும் வருது. நம்ம 10th கேண்டோலயுமே படிச்சோம். அதே மாதிரி இந்த இடத்துல முக்தி பாதம் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. முக்தி அளிக்கும் பாதம் முக்திம் புக்தி தஸ்மாத் ஆகையினால் தாபம் துயரம் உபேயிவான் அவர் அடைந்தார். மைத்ரேயர் பதில் கூறினார், மாற்றாந்தாயின் கொடுஞ்சொற்கள் என்னும் அம்புகளினால் தொலைக்கப்பட்டிருந்த துருவ மன்னனது இதயம் மிகவும் துயரமடைந்திருந்தது இல்லையா? எஸ், வேர்ட்ஸ் ஆர் மோர் ஹார்ஷ். ஒரு அடி அடிச்சா கூட நம்ம அந்த வலி கொஞ்ச நேரம் இருக்கும், அவங்க அடிச்சாங்கப்பா அப்படின்னு மறந்து கூட போயிடுவோம் நம்ம. ஆனா வார்த்தைகள் மிக மிக ஆழமானது. அம்புகளை போல் அவருடைய ஹிருதயத்தை துளைத்தது. அவர் தனது வாழ்க்கை லட்சியத்தில் உறுதியாக நிலை பெற்றிருந்த போதிலும் அவளது தவறான நடத்தையினை அவரால் மறக்க முடியல. இவந்தோ அவர் அவ்வளோ அதாவது பெரிய லெவல்ல பகவானையே தரிசனம் பெற்று அவருடைய பாஞ்சஜன்யத்தால் அவருக்கு அவருடைய இல்லையா ஞானத்தை கொடுத்து பக்தியை கொடுத்து பகவானுடைய இத்தனை சேவைகளை அடைந்த பிறகு கூட அவருடைய சிற்றன்னையினுடைய வார்த்தைகள் அவருடைய மனசை விட்டு இன்னும் அகலவே இல்லை. அவர் இந்த உலகிலிருந்து உண்மையான விடுதலை கேட்கவில்லை. இல்லையா? அதாவது அவர் இந்த உலகத்திலிருந்து உண்மையான விடுதலை கேட்கல. அவர் கேட்டதெல்லாம் இந்த உலகத்துக்கு பந்தப்படுத்தக்கூடிய ஒன்றுதான் கேட்டார் இல்லையா? பொசிஷன், இந்த பிரபஞ்சத்திலே தான் உயர்வான பிரம்மரை காட்டிலும் உயர்வான நிலை அடையணும்னு கேட்டார். இந்த பிரபஞ்சத்துல நாம் எதை கேட்டாலும் அது தற்காலிகமானதுதான், நித்தியமானது கிடையாது இல்லையா? ஆனா அதை விட அதாவது மேன்மையானது எது? ஒருவர் இந்த பிரபஞ்சத்திலிருந்து பெறக்கூடிய அதாவது மோட்சம்தான் உயர்வானது இல்லையா? விடுதலை. மாறாக தனது பக்தி தொண்டின் முடிவில் முழுமுதற் கடவுள் தன் முன் காட்சி அளித்த போது, இது காட்சி அளிக்காததுக்கு முன்னாடி அவருடைய நிலை, காட்சி அளித்த போது அவர் மனதில் உலகியல் தேவைகள் இருந்தமைக்காக மிகவும் நாணினார். ஏன்னா அவர் வந்ததனுடைய நோக்கமே உலகியல் தேவைதான். ஐயோ, நாம் இப்படி இதை கேட்கறதுக்கு தான் நாம் இவ்வளவு தவம் பண்ணமா அப்படிங்கிற ஒரு வருத்தம் என்பது யாருக்கு இருந்தது? துருவ மன்னருக்கு இருந்தது. இப்பாடல் பற்பல கருத்துரையாளர்களினால் விவாதிக்கப்பட்டிருக்கிறது வியாக்கியானம். சோ நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் பக்தி வினோத தாகூர், அடுத்து ஸ்ரீதர் அவர் அவருடைய மகன், இன்னொருத்தர் வருவார் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார், அடுத்து ஸ்ரீதர் சுவாமி இல்லையா? சோ மற்றும் சனாதன கோஸ்வாமியினுடைய பிருஹத் பாகவதாமிர்தம். சோ இப்படிப்பட்ட புஸ்தகங்களுடைய வியாக்கியானங்கள் எல்லாம் படிச்சு அதுதான் இந்த இடத்துல சொல்றார். அதாவது பற்பல கருத்து இருக்கக்கூடிய கருத்துரையாளர்கள் அப்படின்னா அவங்களுடைய கருத்து, அவங்களுடைய உணர்தலை உணர்ந்தறிந்து அந்த கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க அவங்களுடைய வியாக்கியானங்கள்ல. அதை பற்றி விவாதிக்க போறாருங்க. விவாதிக்கப்பட்டிருக்கின்றது என்று இந்த இடத்துல ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார். தன் வாழ்க்கை லட்சியம் நிறைவேறிய பிறகும் கூட துருவன் ஏன் மகிழ்ச்சி அடையவில்லை? இல்லையா? அவருக்கு தான் துருவ நட்சத்திரமே கொடுத்தாச்சு இல்லையா? அவர் கேட்டதை கொடுத்துட்டார் பகவான். அதுக்கு பிறகு கூட ஏன் அவர் மகிழ்ச்சி அடையல? ஒரு தூய பக்தன் தனது அனைத்து உலக இச்சைகளிலிருந்து விடுதலை பெற்றவனாக இருக்கின்றான். இந்த பிரபஞ்சத்துல அவனுக்கு தேவையானது எதுவுமே கிடையாது. அவனுக்கு மாத்திரம் கிடையாது, எல்லாருக்குமே நம்ம தேவையானது எதுவுமே கிடையாது. ஆனா அதை உணர்பவன் தூய பக்தன். அது உணராத நிலையில இருக்கக்கூடியவன் ஒரு நார்மல் பக்தனோ இல்ல பக்தனற்ற நிலையிலோ இருப்பான் இல்லையா? சோ அது வரைக்கும் அவன் பௌதீக இச்சைகளை மட்டுமே அவன் வளர்த்து கொண்டு போவான். ஒருவன் ஆன்மீகத்தில் நிலை கொள்ளும் பொழுது பௌதீகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய பந்தங்களை அவன் விடுபடுத்தி கொள்வான். அதுல இன்னும் அதாவது அந்த பௌதீகத்தோட சம்பந்தத்தை ஸ்ட்ராங் பண்ணிக்கவே மாட்டான். சோ இதுதான் ஒரு பக்தனுடைய உண்மையான நிலை. சோ மேலும் உலகில் உள்ள ஒருவனது ஆசைகள் அசுரத்தன்மை வாய்ந்ததாகும். இந்த உலகத்து ஆசைகள் எல்லாமே அது பேராசை. பேராசை என்பது அசுர பண்பு. ஆக்சுவலி அத்தகைய பண்புக்கு ஒத்தது ஆகும். ஒருவன் அடுத்தவனை தன் எதிரியாக கருதுகிறான். இது சாதாரணமா நடக்கக்கூடிய ஒன்று.
இந்த உலகத்துல இல்லையா. அதாவது நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகான ப்ராவர்ப் அது. அதனால நமக்கு நாமே நன்மைகளும் நமக்கு நாமே தீமைகளையும் நாமே தான் செய்து கொள்கின்றோம். ஏன்னா நாம நோக்கக்கூடிய விதம் அவ்வாறு இல்லையா. நாம் எந்த ஒரு செயலையுமே அல்லது ஒரு வஸ்துவை கூட வந்து நாம அந்த நன்மையான விதத்தில் நாம் அதை நோக்கினால் அது நன்மையாகவே நடைபெறும். அதே நம்ம வந்து தீமையான விதத்தில் நோக்கும் பொழுது அப்படின்னா நம்முடைய சுயநலத்திற்காக அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் ஒன்லி ஃபுல் அண்ட் ஃபுல் அதனுடைய பெனிஃபிட்டுக்காக மட்டுமே நாம செயல்படும் போது அது பியோர் தாட்ஸே கிடையாது இல்லையா. சோ அதற்கேற்ற பலனை வந்து அவர்கள் அடைகிறார்கள். சோ அதனால நன்மைகளும் தீமைகளுமே நாம எந்த ஒரு கண்ணோட்டத்திலிருந்து நோக்கிறோமோன்றதுதான் ரொம்ப முக்கியம். அதை நாம வந்து பக்குவப்படுத்தி கொண்டால் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு நண்பர்கள் தான். இப்படி உலகிலுள்ள ஒருவனது ஆசைகள் அசுரத்தன்மை வாய்ந்ததாகும். இந்த உலகத்து ஆசைகள் வந்து அசுரத்தன்மை தான். ஏன்னா அதுல பேராசை இல்லையா, அந்த 6 விதமான நிலைகள் காமம், குரோதம், லோபம், மோகம், மத, மக்ஷரம் இல்லையா. இந்த 6 விதமான பண்புகள்ல ஏதோ ஒரு பண்புக்கு வந்து அது இருக்கும், ரிலேட்டடா இருக்கும். கண்டிப்பா 1 இருக்கும், இல்ல 4 கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. இதெல்லாம் அந்த உயிர்வாழி எவ்வாறு எடுத்துட்டு போறானோ அது பொறுத்துதான். ஓகே. அதனால அடுத்தவரை நம்ம சுலபமா எதிரியே ஆக்கி விடலாம். நம்முடைய தவறை நாம உணராம அடுத்தவருடைய தவறை மட்டுமே நாம சுட்டி காட்டி கொண்டிருந்தால் அது மிக மிக தவறானது ஒன்றாகும். அப்ப அவங்க வந்து நமக்கு பகைவராகத்தான் அதாவது நம்ம முன்னாடி அவங்கள நம்ம பகைவராதான் பார்க்க முடியும். ஏன்னா நம்முடைய பாவம், அவர்கள் மீது இருக்கக்கூடிய பாவமே அவ்வாறு அடைய பெற்று விடுகிறது. ஒருவன் தனது எதிரியை பழிவாங்க துடிக்கிறான். இந்த இயற்கை உண்டு இல்லையா. நம்மள யாராவது வந்து சொல்லிட்டாங்கன்னா அதை திருப்பி நாம அவங்களுக்கு ரிப்ளை பண்ணலன்னா அன்னைக்கு நமக்கு தூக்கமே வராது இல்லையா. ஒருவன் தான் பெரிய தலைவனாக அல்லது உலகிலேயே பெரியவனாக விரும்புகிறான். இந்த உலகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் இல்லையா. அதுதான் ஒவ்வொரு நாடுமே பண்ணிட்டு இருக்கிறதே. நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிறதுல இதுல வந்து குவிச்சுன்னு இருக்காங்க இல்லையா. அதையெல்லாம் ஒரு நாட்டினுடைய பொருளாதார இதுக்கு வந்து உபயோகப்படுத்தி இல்லாதவர்களுக்காக அவர்கள் செய்து இல்லையா, அதை செய்தால் அந்த நாடு வந்து செழுமை பெறும். ஆனா இப்ப அந்த பாதுகாப்பு என்பதே ஒரு தேவையான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. அதனால அதை நம்ம இக்னோரும் பண்ண முடியாது, அதுலயே நம்ம லயித்து இருக்க முடியாது. ஒரு தர்மசங்கடமான நிலை அது பாதுகாப்பு என்பது ஒவ்வொரு நாட்டுக்குமே. இதனை பகவத்கீதை 16, ஏன்னா காட் கான்சியஸோட யாருமே அந்த இடத்துல செய்யறது கிடையாது. மேலும் இதை பகவத்கீதை 16ஆம் அத்தியாயம் அசுரத்தன்மானது, அதாவது 4th ஸ்லோகத்துல வந்து அசுர இயல்பு பற்றி சொல்லியிருப்பாங்க. 4th ஸ்லோகம் ஆஃப் 16th சாப்டர். ஏன்னா முதல் 3 ஸ்லோகங்கள் வந்து தெய்வீக நிலை பற்றி எடுத்துரைக்கும். அதே வந்து 16வது சாப்டர்ல 4வது ஸ்லோகம் வந்து அசுர இயல்பை பற்றி சொல்லுவாங்க இல்லையா. கற்பெருமை, அப்புறம் வந்து அரகன்ஸ் அப்படின்னா மாதிரி ரஃபா பேசுறது இல்லையா. அவங்க அப்ரோச் பண்ற விதமே வந்து கரடு முரடா இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி பேசுறதுல வந்து எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. அடுத்து கான்சியேட், அதாவது மாதிரி ஆங்கர், ஸோ ஹார்ஷ்னஸ், அரகன்ஸ் எல்லாமே ஒரு ரிலேட்டடா தான் இருக்கும். அறியாமை, இந்த வியாக்கியானந்த தமிழ்ல படிங்கோ. இதெல்லாம் தான் அதாவது அசுர இயல்புகளுக்குரிய குவாலிட்டிஸ். எஸ் மணிமேகலை மாதாஜி, நீங்க இந்த வாசிங்க. ஓகே மாதாஜி வாசிக்கலாம். மாதாஜி வாசிங்க. பிரிதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புகள் உடையவர்களின் குணங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கொடூரம், ஹார்ஷ்னஸ். இந்த கொடூரம்ன்றது நம்ம யார்கிட்டயோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும் இல்லையா. நம்மள யாராவது அந்த மாதிரி செய்துட்டா நாமளும் அதுக்கு ஏற்றவாறு நம்ம செயல்பட்டு வருவோம். அப்ப அந்த கொடூரமான இயல்பை வந்து நாம அபிவிருத்தி பண்ணிக்கிறோம் இல்லையா. ஸோ அரகன்ஸ் இல்லையா, நம்ம அரகண்டா இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஹார்ஷ்னஸா இருக்கிறது, இதெல்லாம் இட் இஸ் நாட் அட் ஆல் குட் குவாலிட்டி ஒன்லி. இதை நம்ம கண்டிப்பா செய்யவே கூடாது. அதனால வீட்டுல வந்து நிம்மதி என்பதே இருக்காது. அதுதான் அந்த 16ஆம் சாப்டர்ல அசுரத்தன்மை. இன்னும் அடுத்து வர ஸ்லோகம் கூட அதை பத்தி தான் சொல்லுவோம், அசுரத்தன்மை பற்றி தான். தூய பக்தன்
பகவானிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கிறதே கிடையாது. இதுதான். சோ நம்ம பகவான்கிட்ட எதையுமே எதிர்பார்க்க கூடாது. நமக்கு எது நல்லதோ அவரை கொடுப்பார் அப்படிங்கிற அந்த கான்பிடன்ஸ் மட்டும் நம்ம வச்சுக்கணும். ஆனா அடுத்தவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்றதுல தவறு கிடையாது. ஏன்னா அவங்க நன்னிலை அடைந்து, ஏன்னா சில பேர் அஜ்ஞானத்துல இருப்பாங்க, சில பேர் ரஜோகுணத்துல ரொம்ப வேரூண்டு இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களெல்லாம் நம்ம வந்து சத்துவத்துல வந்து எடுத்துட்டு வர்றது. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நாம செய்யக்கூடிய ஒரு ஒரு பர்டிகுலர் சுக்ருத்தியை வந்து அவங்களுக்கு வந்து நன்னிலை பெறுவதற்காக நம்ம அவாண்ட வேண்டும். சுக்ருதி என்பது கிருஷ்ண உணர்வு கொண்டு நாம் மாற்றக்கூடிய பகவத் கைங்கரியங்கள் தான். ஓகே. சோ அந்த ஒரு புண்ணிய காரியங்கள் வந்து நம்ம ஏற்றுவதால் வரக்கூடிய புண்ணியங்கள் வந்து பத்தி நாம நினைக்கிறது இல்லை. ஆனாலும் அதெல்லாம் அக்கௌண்டபிலிட்டி தான். அட்லீஸ்ட் நம்ம ப்ரேயர் பண்ணும்போது அவங்க இந்த மாதிரி தவறி விழுந்த ஆத்மாக்கள் நம்ம வீட்லயே வந்து எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய நன்னிலை பெறுவதற்காக நாம் அதை மானசீகமாக நாம் அதை சமர்ப்பிக்கலாம். அது ரொம்ப முக்கியமானது. அந்த மாதாஜி, ஒரே ஒரு சின்ன இது மாதாஜி, எப்பயோ நடந்ததை வச்சுட்டே இன்னும் அப்படியே மறக்காம அதை விரோதம் பாராட்டிக்கிட்டே இருந்தாக்க அவங்கள என்ன மாதாஜி பண்றது? அவங்களதான் நீங்க வந்து அன்பு பாராட்ட மாதாஜி, அதாவது சுற்றமே வேண்டாம் அப்படின்னு சொந்தக்காரங்களே வேண்டாம் அப்படி பகைமையாவே பார்த்துக்கிட்டே இருந்து எதையோ நினைச்சிட்டே இருந்தாக்க அது இத்தனை நாளைக்கு முடியறது மாதாஜி. அந்த மாதிரி இருக்கிறவங்கள என்ன செய்யறது மாதாஜி? ப்ரே பண்ணுங்க. நீங்க அவங்க கிட்ட பேசும்போது அன்பு கொண்டு பேசணும். எடுபடாது மாதாஜி. நினைக்காதீங்க. நீங்க அவங்க கிட்ட நீங்க போன்ல பேச வேண்டாம். ஆனா ஒரு காலகட்டம் வரும், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையில கூட நிகழ்ந்திருக்கு. சோ அதாவது திருமணம் ஆன புதுசுல என்னுடைய திருமணம் நடந்தது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு பேசிக்கலி அது வந்து ஜெலசி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஜெலசி. அது ஓகே. அதை நம்ம அவங்கள குறை சொல்லக்கூடாது. அது யாரும் தாழ்ந்தும் போல மாதாஜி. நல்லா அவங்களும் நல்லா இருக்காங்க, நம்மளும் நல்லா ஏதோ ஓரளவு இருக்கும். ஆனா மறக்காம மறக்கிறதே இல்ல மாதாஜி. அத நம்ம எல்லாம் மறந்து போயிடுவோம். நேத்து சண்டை போட்டா இன்னும் உடனே மறந்துடுவேன் நான்லாம் மாதாஜி. எனக்கு இது ஆச்சரியமா இருக்கு. இல்ல அவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அதை செஞ்சீங்கன்னா they will change. அதுதான் கரெக்டா சொன்னாங்க பாருங்க ருக்மணி மாதாஜி சொன்னது. மாதாஜி எந்த ஹெல்ப் பண்ணாலும் அந்த பகமைதான் மாதாஜி மனசுல வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற அந்த அசுரத்தன்மையான நீங்க ஒண்ணு சொல்லணும். நம்ம எல்லாருமே வந்து கிரேட் டிவோட்டிஸ் கிடையாது இல்லையா? ஆனாலும் நாம பகவான்கிட்ட வந்து பிரார்த்திக்கலாம். சோ அதாவது ஒரு காலகட்டம் வரும்போது நல்ல வாழ்ந்த குடும்பம் தான் எங்களுடைய மாமனாருடைய குடும்பம். ஆனா நிறையவே லோ லெவலுக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த ஜெனரேஷன்ல எல்லாருமே வந்து அப். சோ ஒரு ஜெனரேஷன்ல அப்பா இருந்து ஒரு ஜெனரேஷன்ல வந்து எங்க மாமனாருடைய ஜெனரேஷன்ல எல்லாமே டவுன் ஆகி மீண்டும் இப்போ அவங்களுடைய பிள்ளைகள் ஜெனரேஷன்ல வந்து எல்லாருமே நல்லாதான். நோ ஒன் இஸ் லெஸ். ஓகே. அப்படி இருக்கும் பட்சத்துல ஆனா கம்பேரிஷன், இவங்க அப்ப நம்மளை விட கம்மியா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கம்பேரிஷன் இது உண்டு. ஓகே. பேசிக்கலி சோ இங்க அப்படி பார்க்கும் பொழுது எங்க மாமனார் கூட பிறந்த 4 பிரதர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே சேர்ந்தாக்கா ஒரு எங்க ஃபேமிலியிலே வந்து 50-60 பேர் இருக்காங்க டோட்டலி ஜனங்களே. அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசிக்கிறது இங்க கூட இருக்காங்க, ஆனா பேசிக்கிறதே கிடையாது. ஓகே. ஆனா ஒண்ணு மட்டும் நான் பிரார்த்தனை வச்சேன், அவங்களுக்கு என் மேல ஜெலசி, அதாவது படிப்பு நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை, அது வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. we cannot change them. ஆனா அவங்களுக்காக நம்ம பிரார்த்திக்கலாம். நான் எப்பவுமே அவங்களோட ரிலேஷன்ஷிப், ஏன்னா கல்யாணம் ஆன புதுசுல நாங்க 2 பேரும் ஒன்னாதான் வந்து திருமணம் ஆச்சு. சேம் வித்தின் a வீக் டிஃபரன்ஸ் தான். சோ அந்த அப்போ 2 பேருமே ஒன்னாதான் இங்க பெங்களூர்ல இருந்தோம். சோ அதனால நல்ல ரிலேஷன்ஷிப். சோ போவா அப்படின்றதா அந்த ஓரகத்தியோட நான் பேசுவேன். ஆனா அவங்களுக்கு என் மேல இருக்கக்கூடிய ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அப்படிதான் நான் எடுத்துக்கணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா அவங்கள நான் கெட்டவங்களா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு எனக்கே விருப்பம் கிடையாது. ஆனா தான் தான் கிரேட் அப்படிங்கிற ஒரு உணர்வு. ஓகே. அந்த ஒரு உணர்வுல வந்து அவங்க வந்து ஆதிக்கம், அவங்க சொன்னபடி நான் ஜஸ்ட் ஓகே. அவங்க ஐ வில் நாட் சி ரிலேஷன்ஷிப் வரும்போது குவாலிஃபிகேஷன், அடுத்து வந்து காசு, இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு பண்பு. அதனால அவங்க 10th தான் படிச்சிருந்தாலும், நான் டிகிரியே படிச்சிருந்தாலும், இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் அவங்களோட வந்து எஸ் அவங்க சொன்னாங்கன்னா ஓகேப்பா அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். அப்படி இல்ல, அது வந்து தாழ்ந்து போறது கிடையாது. தட் இஸ் ஹவ் வி ஹேவ் டு பி.
அது தாழ்ந்து போறதே கிடையாது. நம்ம we are not going down. that is how we have to be. ரிலேஷன்ஷிப்பே அப்படிதான் இருக்கணும். அதாவது ரிலேஷன்ஷிப் வந்து படிப்பு, அதுக்கப்புறம் வந்து இது என்னது, பணம், வசதி, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில இருக்கணும் மாதாஜி. இது இந்த குணம் இன்னைக்கு எனக்கு இருக்கிறதுனா அது என்னுடைய தந்தை கிட்ட இருந்து வந்ததுதான். இருக்கிற உண்மை சொல்றேன். எங்க அப்பா யாரையுமே வந்து பேதம் பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு நிலை அவர்கிட்ட இருந்து வந்திருக்க பண்பு இது. அதனால எங்க சிஸ்டர்ஸ் நாங்க 2 பேருமே அந்த மாதிரி தான் இருப்போம். ஸோ அந்த பொதுவாவே யார்கிட்டயுமே எல்லார்கிட்டயுமே பேசுவோம் நாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, எப்பவுமே நம்ம அவங்களோட தாழ்ந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஸோ அதனால நம்ம சைலண்ட் ஆயிடுறது பெட்டர் இல்லையா? ஆனா நிறைய நாள் பிரார்த்தனை அவங்களோட நான் யார்கிட்டயுமே நான் சண்டை போடுறது கிடையாது. ஆனா அவங்க பேசாம எல்லா ரிலேஷன்ஸ் கிட்டயுமே என்கிட்ட வந்து விரோதத்தை வந்து ஏற்படுத்திட்டாங்க. அட் ஒன் பாயிண்ட் எங்க ஃபேமிலி மட்டுமே அந்த ஃபேமிலி பூஜைக்கு போவோம் நாங்க. அந்த ஃபேமிலி பூஜைக்கு இயர்லி ஒன்ஸ் போடுற. இப்போ வந்து நான் கோவிட்ல இருந்து பண்றதே இல்லை. கோவிட்க்கு முன்னாடி வரைக்கும் எவ்ரி இயர் நாங்க போவோம். ஆனா அங்க தனித்து தான் உட்காந்துருக்கோம். என் பிள்ளைங்க கூட யாருமே பேச மாட்டாங்க. அவங்க அப்போ ஒரு காலகட்டம் வந்தப்போ என் பிள்ளைங்க வர்றதே நிறுத்திட்டாங்க. 2 பேருமே ரிலேஷன்ஷிப் யார்கிட்டயுமே வந்து பேசுறது இல்லை. இன்னைக்கு இவ்வளவு பேசுறதுக்கான காரணம் நீங்க கேட்ட ஒரு இதுதான். ஓகே, ஸோ 2 பேருமே அதாவது ரிலேஷனாலே ஒரு ஃபியர் அவங்களுக்கு. இப்போ அந்த மாதிரி ஒரு பயம். ஸோ சொந்தத்துல நீ எதுவுமே பார்க்காதம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா தே ஆர் எக்ஸ்பெக்டிங் அன்பா இருக்கணும், நல்ல அஃபெக்ஷனா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்கறாங்க. ஆனா அங்க அந்த ரெசிப்ரோகேஷன் கிடையாது. அங்கேயும் வந்து இவங்க எங்க பிள்ளைகளோட ஜெனரேஷன்லயுமே குரூப்பிசம் ஆயிடுச்சு. ஸோ இவங்க 2 பேரும் அப்படியே தனித்து தான் உட்காந்துருப்பாங்க, என்னோட தான் உட்காந்துருப்பாங்க. அதுக்கு எதுக்கு நான் வரணும், கசின்ஸ் யாருமே பேச மாட்டாங்க அப்படின்ற ஒருக்காக ஒரு கோவிட்க்கு முன்னாடி வந்து வரதே நிறுத்திட்டாங்க. இப்ப நாங்க வந்து அப்படி நிறுத்த முடியாது. ஏன்னா திஸ் இஸ் ரிலேஷன்ஷிப் இல்லையா? அவங்களுக்கு ஒரு காலகட்டம் பக்குவம் வரும். அப்ப அந்த ரிலேஷன்ஷிப்னுடைய வேல்யூ வரும். அது வரைக்கும் நம்ம வந்து விட்டுரும். நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை வந்து பகவான் அவங்களுக்கு அது வரைக்கும் நான் உசுரோட இருக்கணுமே மத்தாஜி. வேணாம் விடுங்க மத்தாஜி. அப்படி இல்ல, நீங்க வந்து நீங்க இப்படி பண்றீங்க இல்லையா? இப்படி எல்லாம் யோசிக்காதீங்க. பிரார்த்தனைகள் வைங்க. நம்ம எல்லாரிடத்துலயுமே அன்பு பாராட்டணும். ஆனா இப்ப அது நடந்தது. ஆஃப்டர் 15 years அவங்க வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அவங்களே பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போ வந்து நான் அவங்கள வந்து ஐ டென்ட் சீ தட் அந்த வேறுபாடு. இவ்வளவு நாள் நம்மள வந்து ட்ரீட் பண்ணாங்களே, அப்படி நம்மள வந்து இல்ட்ரீட் பண்ணாங்களே என்ற அந்த ஒரு இது வரல. ஆனா என் பிள்ளைங்க இன்னும் அதை அக்செப்ட் பண்ணிக்க. நீ எப்படிமா இப்படி போற, அது முடியாதுமா அப்படின்னு தான் இன்னைக்கு வாதிக்கிறாங்க. ஆனா அதுதான் யதார்த்தமே மாதாஜி. வி ஹாவ் டு அக்செப்ட், வி ஹாவ் டு மூவ் ஃபார்வர்ட். அவங்கள வந்து நம்ம எந்த நிலையில இருந்தாலும் அதுதான் நம்ம படிக்கிற இந்த வியாக்கியானத்தினுடைய அப்ளிகேஷனே அதுதான். ஆல்ரெடி ஒரு லெவல்ல நம்ம குட்னஸை வளர்த்து இருந்திருப்போம். ஆனா இங்க இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல நம்ம சேர்ந்த பிறகு அதெல்லாம் அப்படி ஏத்துக்கணும்ன்ற அந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணும். வேறுபாடு காணவே கூடாது ஆக்சுவலி. ஸோ அந்த வேறுபாடே நமக்கு வேண்டாம். அவங்க நம்மள வந்து வேறுபடுத்தி பார்க்கலாம், ஆனா நாம அவங்கள வேறுபடுத்தி பார்க்க வேண்டாமே. முடியலையா, சைலண்டா நம்ம ஒதுங்கி நிக்கிறதா ரொம்ப நல்லது. அங்க வந்து நம்ம ஹேட்டர்னஸ், அதுக்கப்புறம் ஹேட்டர்னஸ் இருக்க கூடாது. அவங்க நம்மள இப்படி பண்றாங்களேன்ற அந்த கோபம் கூட வர்றது இல்ல மத்தாஜி, கோபம் கூட வர்றது இல்ல. ஆனா இவ்வளவு ஒரு மூடத்தனமா இருக்காங்களேன்னு நினைக்கிறேன். வேண்டுங்க யூ ப்ரே ஃபார் தேர் குட்னஸ். அது கண்டிப்பா அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கு போய் கண்டிப்பா சேரும். ஐ ஆல்வேஸ் தாட், ஸோ இவங்க தான் எனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருந்தாங்களே, மோர் தென் கோ சிஸ்டர். ஷி யூஸ் டு பி வெரி குட் ஃப்ரெண்ட். 2 பேருமே ஒன்னாதான் எது வாங்கினாலும் ஒன்னாதான் வாங்குவோம். எல்லாருக்குமே வந்து இவங்க 2 பேரும் என்ன சிஸ்டர்ஸா அப்படிங்கிற மாதிரி லெவலுக்கு இருந்தது. அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நான் அவங்களை அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா அந்த இடைப்பட்ட வேறுபாடு எதனால வந்தது, அவங்கள விட நாங்க வெல்த்தியா போனதுனால வந்தது. இதுதான் உண்மை. சோ வாழ்க்கையில வந்து யாருமே வந்து இப்படியே தான் இருப்பாங்க, இப்படி இருக்க மாட்டாங்க அப்படிங்கறதுதான் கிடையாது. இதெல்லாம் வந்து இங்க தற்காலிகமானதுதான் இல்லையா? செல்வம் வரும் போகும். ஆனா அன்பு, உறவு இதெல்லாமே வந்து நம்ம கடைசி வரைக்குமே வச்சுக்கிறோம். இப்ப நம்ம கிருஷ்ண இயக்கத்துக்கு வந்த பிறகு அவங்களும் ஒரு ஆத்மா தான் இல்லையா? அவங்க இருதயத்திலுமே பரமாத்மா இருக்கார். அந்த பரமாத்மா கிட்ட நீங்க வேண்டும், அவங்க நம்மளோட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கட்டும். நான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கிறதுக்கு முன்னாடி அவங்க அன்போட என்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க பகவானே, நீ வேண்டுங்க. கண்டிப்பா நிகழும். இது நிகழக்கூடிய ஒன்றுதான் மாதாஜி. நீங்க எந்த வைப்ரேஷனோட நீங்க இது மோஸ்ட்லி பிரேமா மாதாஜிக்கு மாத்திரம் கிடையாது, எனக்கும் மாத்திரம் கிடையாது, எல்லாருடைய வீட்லயுமே இந்த நிகழ்வுகள் உண்டு, இல்லைன்னே கிடையாது. ஆனா இதுதான் சொல்யூஷன் மாதாஜி.
ஏத்துக்கோங்க அவங்கள அப்படியே. கிருஷ்ணர் நம்மள ஏத்துக்கலையா? நம்ம எத்தனை தவறுகள் இழைச்சிருப்போம் இல்லையா? எத்தனை தவறுகள் இழைச்சிருப்போம் நம்ம. ஆனா ஸ்டில் அவர் எவ்வளவு கருணை கொண்டு இல்லையா? கருணையில அவர் தான் சிகரம், அவரோட நம்ம ஒப்பிட முடியாது. ஆனா அத்தனை கருணை கொண்டு ஜகாய் மதாய் போன்ற இருக்கிறவங்களையும் பகவான் ஏத்துக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்துல நாம ஏன் அவங்க அந்த அளவுக்கு மோசம் கிடையாது இல்லையா? அதனால அவங்கள நாம ஏன் அப்படியே ஏத்துக்க கூடாது? யூ அக்செப்ட் them as it is. அவங்களுக்கு அந்த மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற அந்த குணமே இல்ல மாதாஜி. வரணும். நீங்க அதுதான் சொல்றேன். நீங்க அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைய வந்து நீங்க நினைக்கவே வேண்டாம். டோன்ட். அதாவது நம்ம இப்போ எந்த மாதிரி நீங்க போகணும்னா அடுத்தவர்களுடைய குறையை நாம அனலைஸ் பண்றதை விட்டுடணும். வி ஹாவ் டு குற்றம் காண்பது. நீங்க குற்றம் காண்றன்னு சொல்லல, அவங்களுடைய தவறுகள் நம்ம வந்து அனலைஸ் பண்ண வேண்டியது நல்ல தெளிவா கூட தெரியலாம். ஆனா அதை வந்து இக்னோர் பண்றதுக்கு அந்த குறைகளை நீங்க வந்து உங்களுடைய மனசுக்கு எடுத்துட்டு வராதீங்க. யூ கம் டு தட் ஃபேஸ். ஓகே, அவங்க தவறி விழுந்த ஆத்மா, எல்லாருடைய உணர்தலுமே வேறுபட்ட நிலை. அதனால நீங்க கருணை உள்ளம் கொள்ள வேண்டும். ஐயோ அவங்க இப்படி இருக்காங்களே, அஜ்ஞானத்துல இருக்காங்களே, அவங்க நன்னிலை அடையட்டுமே அப்படின்னு நீங்க வந்து துளசிக்கு கூட நீங்க பூஜை பண்ணும் பொழுது அவங்களுக்கு நினைச்சு ஒரு ஸ்பூன் தண்ணியை விடுங்க. கண்டிப்பா நீங்க உங்களுடைய பிரார்த்தனை வந்து அவங்கள வந்து தூய்மைப்படுத்தும். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பேசுவாங்க நல்ல விதத்துல. சம் ரியலைசேஷன் சர்டன்லி இட் வில் ஹேப்பன். நீங்க அது நடக்காமலே போகாது. ஆனா நீங்க எப்ப நடக்கணும் பகவான் எதிர்பார்க்கிறேன் மாதாஜி. எதிர்பார்க்காதீங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. God will dispose. ஓகே, சோ நீங்க ஒன்லி பிளான் மட்டும் பண்ணுங்க. நீங்க பிளான் மட்டும் பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்மளா இருக்கணும் மாதாஜி. அது அவங்க இயல்பு அப்படின்னு விட்டுறணும் மாதாஜி. சோ நத்திங், நீங்க சொல்றாப்புல நத்திங் இஸ் இம்பாசிபிள் பை பிரேயர். பிரேயர்னால நடக்காது எதுவுமே இல்ல மாதாஜி. என்னுடைய வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் எதிர்பார்க்கிறேன் பகவானே வந்தா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். கரெக்ட் மாதாஜி. நீங்க அவங்க மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்க இல்லையா? ஆமா மாதாஜி. சபையில வந்து நிக்கணும் அப்படின்னு நல்லா நினைக்கிறேன் மாதாஜி. ஆனா புரியல, அவளுக்கு ஒண்ணுமே முடிய மாட்டேங்குது, என்ன பண்றது? நோ ப்ராப்ளம். நீங்க என்ன பண்றீங்கன்னா, எது நம்ம கிட்ட ஒரு இயல்பு இருக்கு, எது நமக்கு கிடைக்கலையோ அதை அடையணும்ன்ற அந்த உந்துதல் தான் நம்ம கிட்ட நிறைய இருக்கும். இதுதான் மனிதனுடைய இயல்பு இல்லையா? எல்லாரும் ஒத்துக்கிறீங்க இல்லையா? சோ வி ஆல்வேஸ் வில் பி நமக்கு கிடைக்காத ஒன்று. ஏன்னா 10-100 ரிலேஷன்ஷிப் நம்ம கிட்ட பேசிட்டு இருப்பாங்க, ஆனா ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து பேசாமலே இருப்பார் இல்லையா? இவர் ஏன் பேசலாம், எல்லாரும் முன்னாடியும் அவர் நம்ம கிட்ட பேச மாட்டார். அதுவே நமக்கு ஒரு பெரிய, நீங்களே கூட போய் வலிய பேசியிருப்பீங்க, ஆனா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க இல்லையா? அது வந்து நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அது ஏன்னா we have an expectation. எக்ஸ்பெக்டேஷனே வச்சுக்காதீங்க. ஓகேங்களா? அவங்க நம்ம கிட்ட பேசணும்ன்ற எக்ஸ்பெக்டேஷனை விட்டுடுங்க. அவங்க நன்னிலை அடைந்து உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய அந்த பக்குவம் வந்தா போதும், ஆட்டோமேட்டிக்கலி அவங்களே வந்து பேசுவாங்க. இந்த ஆங்கிள் நீங்க திருப்பி பண்ணுங்களேன், அது கண்டிப்பா நடக்கும் மாதாஜி. எது வரைக்கும் நாம அந்த ஆங்ஸைட்டியை வந்து நம்ம தலைமையில போட்டுக்கூடாது, இறைவன் பாதத்துல இறக்கி வச்சிருங்க. நீங்க அவங்களுக்கு எதுவும் தவறு செய்யல, அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நீங்க வாழ்த்துறீங்க. சோ அந்த குட் குவாலிட்டி மட்டுமே போறோம். எல்லாருக்குமே இந்த நல்ல உள்ளம் இருந்தாலே இந்த பிரபஞ்சத்துல வந்து அமைதி என்பது இருக்கும். ஆனா பேசிக்கலி நமக்கு இந்த எதிர்பார்ப்புகள், அவங்கள ஒருத்தரோட இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட், அட்டாச்மெண்ட்னாலதான் நம்ம அதனாலதான் நம்ம அது ஃபீல் ஆகும். we feel that அந்த பெயின் வந்து நம்ம ஏன் அந்த வலி வந்து நம்ம வந்து நமக்கு உணர்றதுன்னா நம்ம அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்ப்பு வச்சிருக்கோம் இல்லையா? அந்த எதிர்பார்ப்புனாலதான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம மனசு வந்து வருத்தப்படுது. எதிர்பார்க்க வேண்டாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதெல்லாம் நடக்கிறதுனாலதான் நீங்க கிருஷ்ணாக்கு ரொம்ப கிட்ட போயிருக்கீங்க மாதாஜி. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாதாஜி, நீங்க எல்லாரும் கூட என்னோடதான் இருக்கீங்க, எல்லாருமே நம்ம கிருஷ்ணர் கிட்டதான் இருக்கோம். இல்ல அந்த மாதிரி பந்தத்துல இருந்து விடுபட நம்ம கிருஷ்ணா கிட்ட ரொம்ப கிட்ட போவோம் மாதாஜி. அதனால அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. ஆமா, கவலைப்படக்கூடாது மாதாஜி. ஒரு காலகட்டம் இப்போ உறவினர்கள் பத்தி கவலையே படுறதே கிடையாது, சுத்தமாவே கவலைப்படுறது கிடையாது. பிரார்த்தமா பேசணுமா, எனக்கும் அதெல்லாம் நடந்துருக்கு. பட் அதுக்கப்புறம் தான் நான் ரொம்ப கிருஷ்ணா கிட்ட போயிருக்கேன். அவ்வளவுதான். அதனால மாதாஜி இது உங்களுக்கு பரீட்சை. கவலையே படாதீங்க மாதாஜி, நம்ம அவ்வளவும் கிருஷ்ணா கிட்ட போயிட்டே இருப்போம். அது கிருஷ்ணர் அந்த வெறுப்பை எல்லாம் மனசுல உருவாக்கினாதான்
அது வந்துரும். அதுக்கப்புறம் நீங்க தானா கிருஷ்ண கிட்ட போயிடுவீங்க. கரெக்ட் கரெக்ட், நீங்க சொல்றது ரைட் தான் இல்லையா? அதாவது எங்க நம்ம அதிகமா அட்டாச்மெண்ட் இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பா நமக்கு பரீட்சை இருக்குன்னு அர்த்தம். ஓகே, டெஸ்டிங். சோ எதை நம்ம ப்ரிஃபர் பண்றோம்? சோ இந்த ரிலேஷன்ஷிப் கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் முக்கியமா, இல்ல நாம செய்யக்கூடிய பக்தி முக்கியமா? இது ரெண்டுத்துக்கும் நடுவுல காம்படிஷன் நடக்கும். அது நமக்கு தெரியாது, இறைவன் உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வச்சிருக்கக்கூடிய பரீட்சை. சோ நாம வெறுமனே இந்த பக்தி ஒரு புறம் வச்சுட்டு நான் பக்தி பண்றேன்னு ஏதோ பண்ணிட்டே இருந்துட்டு இங்க வந்து இது மனசுல ஒரு துக்கமாவே வந்து இருந்துட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த பக்தியில உங்களால போக்கஸ் பண்ண முடியாது. சோ அங்க இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னாக்கா, யூ ஆர் கிவிங் மோர் ப்ரிஃபரன்ஸ் டு த இஷ்யூஸ் இல்லையா, ரிலேட்டட் டு த டெம்பரரி ரிலேஷன்ஷிப்ஸ் இல்லையா. சோ இந்த ஜென்மத்துல உங்களுக்கு அவங்க நண்பன் இல்லைன்னா உறவினன் அந்த மாதிரி ஒரு நிலைதான். ஆனா இந்த உடலை நீங்கின பிறகு நமக்கு எந்த பந்தமும் கிடையாது இந்த இடத்துல, அதுதான் உண்மை. ஆனா ஒரே ஒரு உறவு முறை மட்டும்தான் நித்தியமானது, அது எல்லாம் வல்ல இறைவனோட இல்லையா. அப்போ அதாவது நித்தியமான ரிலேஷன்ஷிப்க்கு நாம என்ன முக்கியத்துவம் கொடுக்கறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப நம்ம ஒரு வேளை உணவு சாப்பிட்றோம்னா அது இறைவனுடைய கருணையால தான். சோ அப்படிப்பட்ட ரிலேஷனுக்கு நாம முதல் ஸ்தானத்தை நாம வழங்கணும். செகண்ட் ஸ்தானம் இவங்களுக்கு எல்லாமே நம்ம வழங்கணும். அதனால இதை வந்து தூக்கி எரிஞ்சிடணும்னு நான் சொல்லல, எங்கேயுமே பிரபுபாதர் அவருடைய வியாக்கியானத்துல கூட சொல்லல. ஆனா கிருஷ்ண உணர்வு கொண்டு அவர்களோட நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் பில்டப் பண்ணும்பொழுது அங்கே அன்பு பரிமாற்றங்கள் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. எதிர்பார்ப்புகளுமே இருக்காது, உங்ககிட்ட அட்டாச்மெண்ட் கூட இருக்காது, தானாவே அது உங்களை விட்டு நீங்கும். நாம யாருமே கிரேட் பீப்புள் கிடையாது, ஆனா அட்லீஸ்ட் நம்ம குரு மகாராஜ் அவங்களுடைய பாதைகளை நம்ம வந்து பின்பற்றதுக்கு ஓரளவுக்காவது நம்ம பிரயத்தனம் பண்ணலாம் இல்லையா. நம்மளால எவ்வளவு முடியுறதோ அவ்வளவு. வி டோன்ட் நோ நம்முடைய சுச்சுவேஷன் என்னன்னு நமக்கு தெரியாது, இறைவனுக்கு மட்டும் தான் தெரியும் நம்ம எந்த அளவுக்கு பக்குவம் அடைஞ்சிருக்கோம், இன்னும் ஆரம்ப கட்டத்துல இருக்கிறோமா, இல்ல மத்தியம்ல இருக்கிறோமா, இன்னும் ஸ்டார்டே பண்ணலையா, பக்தனா இருக்கிறதுக்கு அந்த அந்த மெச்சூரிட்டி கூட வரலையான்றது வந்து இறைவனுக்கு மட்டும் தான் தெரியும். சோ அதனால நம்ம நம்முடைய கடமை மட்டும் செய்யலாம் இல்லையா, பலனை எதிர்பார்க்காம கடமையை செய்யணும் பகவான் சொல்லியிருக்கார். இங்க பலன் என்பது ஈவன் ரிலேஷன்ஷிப் எக்ஸ்பெக்டேஷன் கூட நம்ம இருக்க வேண்டாம், தேவையே கிடையாது. நீங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க யூ ஆர் பைண்டிங் த நாட், முடிச்சு போட்டுட்டே இருக்கீங்க இந்த உலகத்தோட. எஸ், அதை நீங்க அப்படியே ஃப்ரீயா விட்டுடுங்க அந்த ஃப்ரீனஸ். ஓகே, ஒரு காலம் வரும் அவங்களே உங்ககிட்ட திரும்பி வந்து பேசுவாங்க. யூ ஒன்லி ப்ரே ஃபார் தேர் குட்னஸ். நீங்க நல்ல மனபாவத்தோட அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க எல்லார்கிட்டயுமே அன்பு பாராட்டட்டும் இல்லையா. பேசிக்கலி இருக்கு மாதாஜி, எல்லா மத்தவங்க கிட்ட எல்லாம் நல்ல பேரு, எங்க குடும்பத்துலதான் அப்படி. நோ ப்ராப்ளம் மாதாஜி, நோ ப்ராப்ளம் மாதாஜி. அது என்னன்னா பேசிக்கலி இதுக்கு ரூட் காசே வந்து பொறாமை தான். இத நீங்க எந்த விதத்துல எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, இது எல்லாருக்குமே அப்ளிகபிள் ஆனதுதான். ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து அக்செப்டன்ஸ் வரலனாலே அங்கே கம்பேரிஷன் இருக்கும். அந்த கம்பேரிஷன்ல தன்னுடைய நிலை என்ன, அவங்களுடைய நிலை என்ன. ஓகே, அப்போ அந்த தன்னுடைய நிலை அவங்களோட நிலையில வேறுபாடு அவங்க பார்க்க ஆரம்பிக்கும் போது அவங்கள விட நம்ம உயர்வா இருந்துட்டா அவங்களால அதை ஏத்துக்க முடியாது. தட் இஸ் த குவாலிட்டி. ஓகே, இது பேசிக்கலி நீங்க உங்க ரிலேஷன் அவங்கள பத்தி நான் சொல்லல, இன் ஜென்ரலா ஒரு மனிதனுடைய இயல்பு இதுதான். இதை அவங்க ஒத்துக்கிறாங்களோ இல்லையா, இதுதான் உண்மை. இது எனக்கு இருந்தாலும் நான் ஒருத்தர்கிட்ட நான் பேசல, ஒருத்தரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலன்னா அப்ப எனக்கு அவங்க மேல இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி வந்து அவங்களோட நமக்கு இருக்கக்கூடிய கம்பேரிஷன். இது நான் என்னுடைய நிலையை வச்சு சொல்றேன், ஏன்னா அடுத்தவங்களை வச்சு சொல்றேன் எனக்கு விருப்பம் கிடையாது. அப்ப என்கிட்ட அந்த பொறாமை குணம் இருக்கு, அதனாலதான் அவங்க மேல நான் ஏதோ எனக்கிட்ட என்ன எதிர்பார்ப்பு இருக்கும் அவங்களுக்கு இல்லையா. சோ இந்த இரண்டு பேருக்கு மத்தியில இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் கம்பேரிஷனாலதான், பொறாமைனால்தான் ஒருத்தரை ஒருத்தர் ஏத்துக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்தது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது, இது எல்லாமே காரணம் அதுதான். எதிர்பார்ப்புகள் இருந்தாலே அங்க ப்ராப்ளம் தான் வரும் மாதாஜி. எதிர்பார்ப்புகளை நாம விட்டுடணும். நீங்க உங்களால முடிஞ்ச அன்பை அவங்களுக்கு செலுத்துங்க, இல்ல அதை அவங்க ஏத்துக்கலையா லீவ் இட், அதை அப்படியே விட்டுருங்க. அந்த அன்பை நீங்க மடைமாற்றி இறைவனுக்கு செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. ஓகே, சோ இந்த புற உலகத்துல எதையுமே எதிர்பார்ப்புகள் வேண்டாம் இல்லையா. நம்முடைய தாய் தந்தைக்கு நம்ம எவ்வளவோ செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனா நம்முடைய சூழல் அப்படி அமைந்திருக்கா, பிசிக்கலி பண்ணணும்ன்ற அந்த சுச்சுவேஷன் நமக்கு அமைய பெற்று இருக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது.
காலத்தின் சூழல், நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளால வந்து சில காலகட்டங்கள்ல நம்ம மனசு செய்யணும்னு நினைச்சா கூட அந்த இயலாமையினுடைய தன்மைக்கு தள்ளிடும் இல்லையா? சோ எதையுமே நாம செய்யணும்ட்டு நினைக்கவே வேண்டாம். நம்மளை செயல்படுத்துபவர் எந்த செயலா இருந்தாலும் அது அனைவருக்கும் நன்மையாக இருக்கக்கூடிய பட்சத்துலதான் இறைவன் வந்து வழி நடத்துவார். நமக்கு அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் கிடையாது. நாம நினைக்கலாம் we are great scholars, நமக்கு நிறைய அறிவு இருக்குன்னு நினைக்கலாம். ஆனா உண்மையிலே நமக்கு we are not. இறைவனோட கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது. அப்ப அவருடைய எக்ஸிகியூஷன் பிளான் தான் கரெக்ட் பிளான் அப்படிங்கறத வந்து நம்ம ஏத்துக்கக்கூடிய பக்குவத்தை மட்டும் தான் நம்ம வளர்ப்போம். ஓகே, சோ இந்த ஒரு நிலை வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பேசிக்கலி பொறாமை தான் மூல காரணம். சோ மூல காரணமே வந்து ஒருத்தரோட ஒருத்தர் வந்து பொறாமை தான். அந்த பொறாமை வந்து எப்படின்னா எல்லாமே உறவுகள் வந்து பிரிந்து போகக்கூடிய நிலைக்கு வந்துடும் அந்த ரிலேஷன்ஷிப். அதனால அதுல ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து நம்ம வந்து எஸ் அவங்க நல்லா ஆகட்டும் அப்படின்ற பிரார்த்தனைகளை நம்ம வச்சோம்னா தட் இஸ் த டியூட்டி, நம்முடைய கடமை. இந்த பகவத்கீதை பாகவதம் எல்லாம் வாசிச்ச பிறகு இந்த ஞானம் நமக்கு கண்டிப்பா வரணும். அதுதான் அதனுடைய பலஸ்ருதியே. இந்த பலஸ்ருதியே இல்லைன்னா நாம நிஜமாவே இவ்வளவு படிச்சு நம்ம எந்த பிரயோஜனம் இல்லாம போயிடுவோம். நம்ம ஸோ வி ஆர் வேஸ்டிங் அவர் டைம் அப்படிங்கிறதுதான் நமக்கு தோணும் இல்லையா? 1000 வாட்டி படிச்சு கூட நாம மீண்டும் அந்த பௌதிகத்துக்கே நம்ம வந்து போனோம்னா இப்போ நம்ம படிக்கிறதுனுடைய பயன் வந்து இம்ப்ளிமெண்டேஷன்ல வரல, இன்னும் நம்ம பக்குவம் அடையல அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இதனை பகவத்கீதை 16ஆம் அத்தியாயம் அசுரதம் என்று குறிப்பிடப்படுகிறது. தூய பக்தன் பகவானிடமிருந்து, அதாவது பகவான் கிட்டேயே நாம் எதுவுமே எதிர்பார்க்கலன்னா அப்ப இங்க இருக்கக்கூடிய தற்காலிக உறவு ரிலேஷன்ஸ்ல நாம் எதுக்கு எதிர்பார்க்கணும்? எதற்கு எதிர்பார்க்கணும் அது சொல்லுங்க இல்லையா? அவனது ஒரே கவனம் தீவிரமாகவும் நேர்மையாகவும் பகவானுக்கு தொண்டு புரிவதிலேயே இருக்கும். இதுதான் குவாலிட்டி. இந்த குவாலிட்டியை அச்சீவ் பண்றதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். ஆனா இதுல இவ்வளவு நம்மளால முடியலனால் எவ்வளவு முடியறதோ அவ்வளவு நம்ம பண்றதுக்கு நாம ட்ரை பண்ணணும். தனக்கு முகுந்த, அதாவது தனது முகுந்த மாலை ஸ்தோத்திரத்துல இல்லையா குலசேகர ஆழ்வார் சொல்றார் இல்லையா, பிரார்த்தனைகள். அதாவது என்னையாவது நாள் நம்ம முகுந்த மாலை ஸ்தோத்திரம் வாசிக்கலாம். போற்றுதற்குரிய இறைவனே, உலகில் புலனுகர்ச்சிக்குரிய என் நிலையும் நான் யான் வேண்டேன். இந்த புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய எத்தகைய ஒரு சூழலையும் நான் வந்து அதை நான் உங்ககிட்ட வேண்டி கேட்கவே மாட்டேன் அப்படின்ட்டு அவர் கிளியர் கட்டா சொல்றார். வேண்டுவது உந்தன் நித்திய திருவடி தொண்டு ஒன்றே. இது ஒண்ணுதான் நம்ம வந்து பகவான்கிட்ட கேட்கணும். எப்ப போனாலுமே பகவானை இப்போ இந்த ஆரோக்கியமான உடலோட இல்லையா, இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆரோக்கியத்தை வந்து கடைசி வரைக்குமே எனக்கு கொடுத்து உனக்கு திருப்பணி செய்யறதுக்கான அந்த வாய்ப்பை மட்டும் பகவான் நமக்கு கொடுக்கட்டும், உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வேண்டும் அப்படிங்கிற ஒண்ணுதான். இது எனக்கு மட்டும் இல்ல, என்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கிடைக்க பெறட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை நம்ம இருக்கணும். முதல்ல கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள வந்து தூக்கி நிறுத்துறதுக்கான முயற்சி கண்டிப்பா செய்யணும். தட் இஸ் த வேர். உங்களுக்கு எல்லாருக்கிட்டையுமே நான் பேசுறேன். நான் எத்தனையோ 1000 டிவோட்டிஸ் வந்து இந்த ப்ரோக்ராம்ல கலந்துருப்பாங்க, 18 days ப்ரோக்ராம் சர்டிபிகேட்ஸ் வாங்கியிருப்பாங்க இல்லையா? அத்தனை பேர் இதுலயுமே வந்து ஒரு சிறு மாற்றத்தை வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. அதுல ஒரு கருவியா வந்து நம்ம எல்லாருமே செயல்படுறதுக்கான வாய்ப்பையுமே வந்து இஸ்கான் இயக்கம், ஸ்ரீல பிரபுபாதருடைய கருணை, NND பிரபுஜியுடைய கருணை எல்லாம் கிடைச்சு நம்ம இதுல உபயோகப்படுத்தின்னு இருக்கோம் இல்லையா? ஆனா நம்ம வீட்டுல வந்து நம்மளால லிஃப்ட் பண்ண முடியறதா? முடியல, கண்டிப்பா முடியல. இது நீங்க உங்க வீட்லயே நீங்க ட்ரை பண்ணி இருக்கலாம் இல்லையா? அதனால ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்காக நீங்க பிரார்த்தனைகள், துளசி மாடத்தை சுற்றுங்க, அவங்களுக்காக பிரார்த்தனைகள் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்க வந்து அந்த மார்க்கத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தங்கள் கிடையாது. சோ அப்படி ஒண்ணே ஒண்ணு, உந்தன் நித்திய திருவடி இல்லையா, அந்த முக்தி பாதம் இல்லையா? சோ நித்திய திருவடி தொண்டு ஆற்றுவது ஒன்றே எனக்கு போதும்னு சொல்லிட்டாரு. இதே போன்றுதான் பகவான் சைத்தன்யரும் சிஷ்யாசகத்துல இல்லையா, நான் ஜனம் நான் சுந்தரியும் கவிதாம் வா ஜெகதீஷ காமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதா பக்தி ஹைதுகி துவை அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? அன்மோட்டிவேட்டட் ஹைதுகி அப்படின்னும் பொழுது எந்த ஒரு இலக்கு அப்படின்னா இது வேண்டும் அப்படின்ற சொல்லும் பொழுதுதான் அந்த இலக்கு, அதுதான் இலக்கா வச்சு நம்ம வேண்டும் இதை அடையணும்னு நினைச்சிட்டு. அவருக்கு எந்த இலக்குமே கிடையாது. அதுதான் இந்த அன்பு பகவானே பொன் வேண்டேன், ரொம்ப அழகான வார்த்தைகள் இதெல்லாமே. எனக்கு பொண்ணு வேண்டாம், பொருள் வேண்டேன், எனக்கு ஆப்புலன்சஸ் கூட எதுவும் வேண்டாம். போற்றும் அடியார் என்னை புகழக்கூடிய
டிசைபிள்ஸ் கூட எனக்கு வேண்டாம். யாரையுமே நான் வேண்டேன். நான் இது வேணும்னு நான் யாருமே எனக்கு வேணும்னு நான் கேட்கல. பெண் நலன்கள் நிறைந்த அதாவது பேரழகுடைய மனைவி எனக்கு வேண்டாம் இல்லையா. யான் வேண்டுவதெல்லாம், அதாவது சைத்தன்ய மகாபிரபு சொல்றது, யான் வேண்டுவதெல்லாம் பிறவிகள் தோறும் எனக்கு, அதாவது மோட்சமும் வேண்டாம், மோட்சத்தை பற்றி அவர் பேசல, பிறவிகள் தோறும் நின் திருத்தொண்டே என்று சொல்லிட்டார். ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் இது எல்லாமே. சோ எப்பவுமே நான் இன்னும் ஜென்மம் எடுத்தாலும் இந்த கலிகாலம் இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தான் போகும். அப்படிப்பட்ட கலிகாலத்தில் நான் பிறந்தாலும் உனக்கு தொண்டு புரிவதற்கான அந்த பாக்கியத்தை மட்டும் எனக்கு கொடு. பிறவி வேண்டாம் அப்படின்றது வேண்டது ஃபர்ஸ்ட் லெவல். பிறவி கொடுத்தாலுமே இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடிய அந்த பக்குவத்தை கொடுக்கணும்னு வேண்டது அது ஹையர் லெவல். ஓகே, அப்படிப்பட்ட ஒரு பக்தி பாவத்தை நாம வளர்த்துக்கணும். பகவான் சைத்தன்யர் முக்தி என்னும் விடுதலை கூட பகவானிடம் வேண்டவில்லை. இச்லோகத்தில் மைத்ரேயர் விதுரரின் கேள்விக்கு பதில் அளிக்கையில், துருவ மன்னர் தன் மாற்றாந்தாய் தன்னை அவமதித்ததால் அவள் மீது கொண்ட பழியுணர்ச்சியின் காரணத்தினால் முக்தியை பற்றி என்னவோ, முக்தி என்றால் என்னவென்று அறியவோ அழியவோ இல்லை என்று கூறுகிறார். 100% இல்லையா. நம்மள யாராவது ஒருத்தர் சீண்டிட்டா அதை விட நம்ம அச்சீவ் பண்ணி அவங்க முன்னாடி காட்டிடணும்பா அப்படிங்கிற ஒரு வைராகியம் தான் நமக்கு வரும் இல்லையா. அது எல்லாமே பௌதீகம். அங்கே நம்ம இந்த ஆன்மீக நிலையில இருந்து நம்ம யோசிக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட நிலையில தான் துருவ மகாராஜா இருந்தார். ஆகையினால் முக்தியை தன் வாழ்க்கை லட்சியமாக அடைவதில் அவர் தோல்வியுற்றார் இல்லையா. அப்படின்னா முக்தியை பற்றி அவர் யோசிக்கல. சோ அது அவருக்கு அந்த அந்த விசிபிலிட்டியே கிடையாது. சோ அதாவது பகவானுடைய திருத்தொண்டு புரியறது அதுதான் மோட்சத்திற்கான மார்க்கம். அதை பத்தி அவர் யோசிக்கவே இல்லை. அவன் பகவானை முற்றிலும் சரணடைந்த ஒரு ஆத்மா ஆவான். ஆகையினால் அவன் பகவானிடம் எதையும் கேட்பதில்லை. சோ அதாவது ஆகையினால் முக்தியை தன் வாழ்க்கை லட்சியமாக அடைவதில் அவர் தோல்வியுற்றார். ஆனா கடைசியில அவர் தூய பக்தன். ஒரு தூய பக்தனுக்கு முக்தியை விரும்புவதில்லை. முக்தி கூட அவங்க விரும்புறது கிடையாது. அவர் எப்பொழுதுமே பகவானுக்கு சரணடைந்து அவருக்கு திருத்தொண்டு புரியறது ஒன்றே அவர்கள் வேண்டுவார்கள். வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க. இந்நிலையினை துருவ மகாராஜா முழுமுதற் கடவுள் தன் முன்னே காட்சியளித்த போது தான் உணர்ந்தார். ஸோ த ஹையஸ்ட் லெவல், அதாவது ஹையஸ்ட் பொசிஷன் எது அப்படிங்கிற உண்மையான பொசிஷன் எது அப்படின்னா இறைவனுக்கு தொண்டாற்றுவது. அது ஒன்றுதான். ஏன்னா அவர் தான் பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டவர், பேரானந்தத்தை சச்சிதானந்த நிலையை உணர்ந்தவர். யாரு? துருவ மகாராஜா. அந்த பேரானந்தத்தை உணர்ந்த போது இந்த பௌதீகத்துல ஏற்படக்கூடிய அதாவது பதவி, பொசிஷன் இதெல்லாமே அவருக்கு அது மேன்மையாகவே தெரியவில்லை. ஏனெனில் அவர் அப்போது வசுதேவ நிலைக்கு உயர்த்தப்பட்டிருந்தார். வசுதேவ நிலை எனப்படுவது அந்நிலையில் உலகியல் மாசுக்களானது இல்லாததினால் அது சிறப்பு மிக்கதாகும். அப்படின்னா இந்த பௌதீக கலங்கங்கள் இருந்த அந்த ஆத்மா விடுதலை பெற்றிருக்கும். அதாவது அந்நிலையில் இயற்கையின் முக்குணங்களான அதாவது சத்வ ரஜ தமஸ் அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை நாம உணர முடியும். சோ மேலும் கேள்விக்கே இடமில்லாத காரணத்தினால் ஒருவனால் முழுமுதற் கடவுளை நன்கு பார்க்க முடியும். சோ தரிசனமே நமக்கு எப்ப கிடைக்கும்ன்றதுக்கு இந்த வியாக்கியானத்துல இருந்து நம்ம தெரிஞ்சு பகவான் நமக்கு தரிசனம் கொடுப்பாரு எப்பன்னா நாம இந்த சத்துவம் ரஜஸ் தமஸ் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை நாம செல்லும் பொழுதுதான் நமக்கு இறைவனுடைய தரிசனம் கிடைக்கும். சோ தட் இஸ் த குவாலிஃபிகேஷன் டு see God. யாராவது உங்க கடவுள் எங்க இருக்கான்னு கேட்டா உனக்கான குவாலிஃபிகேஷன் இதுதான்ப்பா, இந்த குவாலிஃபிகேஷன் நீ அடைஞ்சிட்டு வா, கண்டிப்பா உனக்கு கடவுள் அனுகிரகிப்பார், உனக்கு தரிசனம் கொடுப்பாருன்னு நீங்க கிளியரா சொல்லலாம். சோ மேலும் ஏனெனில் வாசுதேவ நிலையில் ஒருவன் கடவுளை நேருக்கு நேர் காண முடிகின்ற காரணத்தினால் பகவான் வாசுதேவர் என்றும் அழைக்கப்படுகிறார். சோ அதாவது தன்னுணர்வு நிலை அதுதான் வசுதேவ நிலை என்று சொல்லப்படுவது. துருவ மன்னர் கேட்டது என்னவென்றால் அவரது கொள்ளுத்தாத்தா பிரம்மதேவனும் அனுபவிக்காத மேன்மையான நிலையை பெற வேண்டும் என்று ஒரு சத்திரிய என்ற முறையில அது சிறு பிள்ளைத்தனமான ஒரு ஆசை. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் தன் பக்தர்களுடன் மிகவும் அன்புடையவர். குறிப்பாக துருவ மகாராஜாவை போன்ற பக்தரிடம் மிக மிக அன்புடையவர். குழந்தை இல்லையா. ஏனென்றால் அவர் 5 வயதிலேயே பக்தி தொண்டு புரிவதற்காக கானகம் சென்றவர். முயற்சி, நாம அந்த முயற்சி எவ்வளவு பிரயத்திக்கணும் அதுதான் முக்கியம். நம்முடைய முயற்சி என்டிவேர்ன்னு சொல்லுவோம் இல்லையா இங்கிலீஷ்ல. சோ பக்தி பண்றதுக்கு நம்முடைய முயற்சி எந்த அளவுக்கு பக்குவம் அடைஞ்சிருக்கு, அது எவ்வளவு ஸ்திரத்தன்மை பெற்றிருக்கின்றது, அதற்கேற்றவாறுதான் இறைவனுடைய அருளே நமக்கு கிடைக்கும். என்னதான் அவரது நோக்கம் தூய்மையற்றதாக இருந்தாலும் பகவான் அதனை
கருதாது அவர் தொண்டை மட்டுமே கருத்தில் கொண்டார் இல்லையா. பரமஹம்சா ரோல் படிக்கிறோம் இல்லையா. அதாவது பாலையும் நீரையுமே இரண்டையும் கலந்து வைக்கும் பொழுது அன்னப்பறவையானது அந்த பாலை தனித்து விட்டு நீரை தனித்து விட்டு பாலை மட்டும் பருகுமா. அப்படி பகவான் நம்ம என்னதான் பக்தர்களான ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் நம்ம கிட்ட நிறைய குறை நிறைகள் எல்லாம் உண்டு இல்லையா. அப்ப நம்முடைய நிறைகளை மட்டுமே நோக்கி நமக்கு பகவான் கருணை புரிவார். நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை அவர் நோக்க மாட்டார். ஆனா அந்த குறைகளை நம்ம கிட்ட இருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை அவர் கொடுப்பார். அந்த அளவுக்கு கருணை உள்ளம் கொண்டவர் தான் எம்பெருமான். மேலும் இது பக்தனுக்கு பகவான் செய்யும் சில சிறப்பு சலுகைகளாகும். ஆனால் ஒரு பக்தனுக்கு ஒரு குறிக்கோள் இருந்து அதை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பகவான் அறிந்தார் என்றால், இங்க துருவ மகாராஜ் வெளிப்படையா சொல்லிட்டார். ஆனா சில பேர் உள்ளுக்குள்ள இருந்தே பிரார்த்தனைப்போம் இல்லையா. அது உள்ளவா இருந்தாலும் வெளியே உள்ளதான் அவர் தான் உட்கார்ந்து இருக்காரு. நம்ம என்ன நினைச்சாலும் அதை அவருக்கு எக்ஸ்ரே மாதிரி போயிடும். எல்லாமே ஒரு காப்பி இல்லையா, ஜெராக்ஸ் காப்பி போய் சேர்ந்துடும். அவனது பௌதிக ஆசையினை நிறைவேற்றாது அனுப்ப மாட்டார். அதையும் பகவான் கொடுப்பார். துருவ மகாராஜாவுக்கு அளிக்கப்பட்ட துருவலோகமானது ஒரு கிரகமாகும். அதில் எந்த ஒரு கட்டுண்ட ஆத்மாவும் எப்பொழுதும் குடியிருந்தது கிடையாது. யாரோ கேட்டீங்க இல்லையா, துருவலோகத்துல துருவர் மட்டும்தான் இருப்பாரான்ட்டு. கட்டுண்ட ஆத்மாக்கள் யாருமே அந்த இடத்துல இருந்தது கிடையாது. இப்பிரபஞ்சத்திலேயே மிக உயர்ந்த படைப்பான பிரம்மதேவனும் துருவலோகத்திற்குள் செல்வதற்கு பட்டதில்லை. இப்பிரபஞ்சத்தினுள் ஏதேனும் பிரச்சனை என்றால் தேவர்கள் அனைவரும் எங்க போவாங்க? அந்த பார்க்கடலை நோக்கி, இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய பார்க்கடலை நோக்கி போவாங்க. ஹீரோத கஷாய் விஷ்ணு இருக்கக்கூடிய இடத்துக்கு. அந்த பார்க்கடல் கரையோர் என்று புருஷ சுத்தம் பாடும் பொழுது அங்கே அதாவது அனந்தனுடைய அந்த படுக்கை மேல இருந்து பகவான் அவங்க முன்னாடி தோன்றுவார். சோ ஆகையினால் துருவ மகாராஜாவின் தேவையானது அவரது கொள்ளு தாத்தாவான பிரம்மதேவனை விட மேலான நிலைக்கு அவருக்கு அருளப்பட்டது. அதையும் பகவான் கொடுத்தார். இச்லோகத்தில் பகவான் முக்தி பதி, அதாவது முக்தி பாதம் என்று குறிப்பிடப்படுகிறார். இதன் பொருள் அவரது திருவடி தாமரைகளின் கீழ் அனைத்து வகையான முக்திகளும் இருக்கின்றன என்பதாகும் இல்லையா. 5 முக்திகள்: சாயுஜ்யம், சாரூபியம், சாலோக்கியம், சாமீபியம், சாஷ்டியம் என்பதெல்லாம் இருக்கு. பகவானது பக்தி தொண்டில் ஈடுபடும் யாரும் அடையக்கூடிய இவ் 5 முக்திகளும் சாயுஜ்யம் எனப்படுவதே மாயாவத கொள்கைக்காரர்களால் அதிகம் விரும்பப்படுவது. ஆனா அதை பத்தி நான் நேற்று உங்களுக்கு கிளியரா சொன்னேன் இல்லையா. சோ அங்கே பிரம்ம ஜோதிர்ல போய் இணையறது கிடையாது. they will be always there, இருந்துட்டே இருப்பாங்க. ஆனா அந்த நிலையில இருக்கும்போது எப்ப வேணாலும் நாம எந்த ஒரு அதாவது செயலாற்றாமல் இருந்தால் நம்மளால முன்னிலை அடையே முடியாது. இந்த பௌதீகத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி செயல்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். ஆனா அந்த சாயுஜ்ய முக்தியில எந்த செயலுமே கிடையாது. அந்த செயலாற்ற தன்மையினால அவர்கள் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு தள்ளப்படுவார்கள். சோ பகவான் இவ் 5 முக்திகளும் அவர்கள் பகவானின் அருவ பிரம்ம ஒளியில் கலக்க விரும்புவார்கள். பல அறிஞர்கள் கருத்து என்னவென்றால் 5 வகை முக்திகளிலுமே சாயுஜ்ய முக்தியானது உண்மையில் முக்தியே அல்ல. ஏனெனில் சாயுஜ்ய முக்தி பெற்றவர்கள் மீண்டும் உலகில் வீழ்கின்றனர். இந்த ஸ்லோகம் தான் நேற்று நம்ம படிச்சோம் இல்லையா. பாகவதத்துல 10வது கேண்டோல 2வது சாப்டர் 32வது ஸ்லோகம் இருந்து கிடைக்க பதந்தி அதக என்று கூறப்பட்டிருக்கிறது. அதன் பொருள் அவர்கள் மீண்டும் கீழே வீழ்வர் அப்படின்றது கிளியரா சொல்லப்பட்டது. சோ சூன்யவாதக்காரர்கள் அது இன்னும் ஒரு படி ஜாஸ்தி. இவங்க சூன்யவாதம் ஏன்னா அவங்க ஆன்மா என்பதையே அவர்கள் இருக்கின்றது வெறும் உடல் ஐடென்டிபிகேஷன் தான் இல்லையா. சோ கடுமையான துறவு நெறிகளால் பகவானின் அருவ பிரம்ம ஒளியில் கலக்கின்றனர் சூன்யவாதிகள். ஆனால் உயிரோ அன்பு செலுத்துவதில் கூடி எப்பொழுதுமே நாம பிரீத்தி, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஏன் அவங்க பிரேம பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன் அந்த ரிலேஷன்ஷிப் அதுதான் உண்மையான ஒரு குவாலிட்டி, இந்த ஆத்மாவுடைய குவாலிட்டி. இட் இஸ் ஒன்லி எஸ்டாப்ளிஷிங் ரிலேஷன்ஷிப். சோ அன்பு பரிமாற்றங்கள் தான் இந்த உண்மையான பண்பு ஆன்மாவுடையது இல்லையா. அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இல்லாம அந்த ஆத்மா பிரம்ம ஜோதியில இருந்தா அது எப்படி இருக்கும்? அந்த இடத்துல கடைசி வரைக்குமே நிலை பெறாது. அது மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு வர வேண்டியதுதான். மேலும் ஆனால் உயிரோ அன்பு செய்வதில் கூடி எப்பொழுதும் பிரதிபலனை விரும்புகிறது இல்லையா, எக்ஸ்பெக்டேஷன். ஆகையினால் சூன்யவாதக்காரர் பகவானின் ஒளியில் ஒன்று கலந்த போதிலும் அங்கு பகவானுடன் தொடர்பு கொள்ளும் வசதி இல்லாத காரணத்தினால், ஏன்னா ரிலேஷன்ஷிப் ஏதாவது நம்ம சேவை பண்ணாதானே அந்த ரிலேஷன்ஷிப்பே வரும். எதுவுமே இல்லாம நீங்க அங்கே இருந்தீங்கன்னாக்கா நோ ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இல்லையா. சோ அப்படி தொடர்பு கொள்ளும் வசதி இல்லாத காரணத்தினால் அவர்கள் தொண்டு செய்ய முடியாததினாலும் அவர் மீண்டும் இந்த உலகத்துல வீழ்கின்றான். மேலும் அவனது தொண்டு
மனப்பான்மையானது உலக நல செயல்களான இல்லையா, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்படி மனிதாபிமானம், பிற நலம் விரும்புதல், சமுதாய தொண்டு, சோசியல் போன்றவற்றில திருப்தி அடைகிறது. ஏன்னா அங்கே இறைவனை மையமாக வைத்து செய்யறது இல்லை, அது எல்லாமே கிரேட் ஒர்க் தான் இல்லையா. சமுதாய நன்மை செய்யறது இல்லையா, மனிதாபிமானத்தோட நடந்துக்கிறது, அதே மாதிரி இன்னொருத்தரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவங்களுக்கு சகாயம் பண்றது, திஸ் ஆர் ஆல் குட் குவாலிட்டிஸ். இந்த செயல்கள் தான் நம்ம இங்க செய்யணும். ஆனா அதை இறைவனை மையமாக வைத்து செய்யும் பொழுது அது இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இறைவனை தவிர்த்து நாம ஆற்றக்கூடியது எல்லாமே அது நமக்கே பந்தப்படுத்தக்கூடியது. இது போன்று தவறிவிடும் நிலைக்கு எத்தனையோ நிகழ்ச்சிகள் கூற முடியும். ஏன் மாயவாத கொள்கையினை சேர்ந்த சிறந்த துறவிகள் கூட இந்நிலைக்கு ஆளானவர்கள் தான். ஆகையினால் வைணவ கொள்கைகளை பின்பற்றுவோர் 5 வகையான முக்திகள்ல சாயுஜ்ய முக்தி அவங்க விரும்புறதே கிடையாது, அவங்க ஏற்றுக்கொள்றது கிடையாது. அவர்களை பொறுத்தவரை முக்தி என்பது பகவானுக்கு செய்யக்கூடிய தொண்டு. அந்த நிலையுள்ளவர்களை மாற்றி பகவானின் அன்பு தொண்டு புரிபவர்களாக ஆக்குவதுதான். பகவான் சைத்தன்யரும் இது தொடர்பாக கூறும் பொழுது உயிர்களின் உண்மையான நிலை எதுவெனில் பகவானுக்கு, அதுதான் அவங்களுடைய ஹையஸ்ட் கிரைட்டீரியா. அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய கடமையே இறைவனுக்கு தொண்டாற்றுவதுதான் முதல் கடமை. ஆனா அதை நாம இந்த உலகத்துக்கு வர்ற வரைக்கும் கூட பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறோம் இல்லையா, தாயினுடைய கருளை எனக்கு வெளியில அனுப்ப வேண்டாம், வெளியில போய் நான் சிக்கின்ற இந்த அவஸ்தைப்படுறதை விட என்னை இங்கேயே இந்த மாயினுடைய பிடியில விழுறதுக்கு முன்னாடி இங்கேயே நான் உங்களுடைய திருவடிகள்ல நான் சேர்ந்துடணும்ட்டு பிரார்த்திக்கும் அந்த குழந்தை. ஓகே, அது அந்த மாதிரி ஒரு நிலை இது. சோ வெளியில வந்த பிறகு என்ன ஆகும்னாக்கா உள்ள நம்ம வேண்டதே நம்ம மறந்துருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மறதியும் கூட நமக்கு. இதுவே உண்மையான முக்தி ஆகும் அப்படின்னா தொண்டு புரிவதுதான், அதுதான் உண்மையான முக்தி. ஒருவன் தனது செயற்கை நிலையினை விட்டு உண்மை நிலையினை அடையும் பொழுது அப்படின்னா இந்த பௌதிக நிலைதான் செயற்கை நிலை இல்லையா. உண்மையான நிலை நம்முடைய ஆத்ம நிலையை உணரக்கூடிய அந்த தன்மை. சோ முக்தன் அல்லது விடுதலை பெற்றவன் என்று அழைக்கப்படுகின்றான். பகவத்கீதையிலுமே இது உறுதி செய்யப்பட்டிருக்கு. பகவானின் உன்னதமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் முக்தன் அல்லது பிரம்மபூதன் என்று கருதப்படுகிறது என்று பத்ம புராணத்திலும் இது உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார் ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள். முக்தி என்பது பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபடுதலையே ஆகும். சோ யாரெல்லாம் பகவானுக்கு திருத்தொண்டு புரிகிறாங்களோ அவர் முக்திக்கான செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று அர்த்தம். மாமுனிவர் மைத்ரேயர் மேலும் விளக்குகிறார். துருவ மகாராஜா ஆரம்பத்துல பகவானின் தொண்டில் ஆட்பட வேண்டும் என்று நினைக்கல, அவருக்கு பொசிஷன் கிடைக்கணும்னு தான் வந்தார். மாறாக அவர் தன் கொள்ளுத்தாத்தாவை விட மேன்மையான நிலை அடைய வேண்டும் என்று விரும்பினார். இது பகவானின் பக்தி தொண்டாகும், இதுல தொண்டே கிடையாது இல்லையா. மாறாக புலன்களுக்குரிய தொண்டாகும் இல்லையா. தன்னுடைய மனசுக்கு அவர் இந்த நிலை அடையணும்ன்ற அந்த உறுதி. சோ இங்கே சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய அந்த புலன்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய செயல் தான் அது அவர் செய்தது. உலகில் மிகவும் உயர்ந்ததாக கருதப்படும் பிரம்மதேவனின் பதவியை ஒருவன் அடைந்தால் கூட அவன் பந்தப்பட்ட ஆத்மாவே தான். ஏன்னா அந்த பதவிக்கு ஒரு ஜீவாத்மா, குவாலிஃபைடு ஜீவாத்மா தான் பகவான் படைக்கிறார். ஸ்ரீலா பிரபோனந்தா சரஸ்வதி கூறுகிறார், ஒருவர் உண்மையான தூய பக்தி தொண்டு நிலைக்கு உயர்த்தப்பட்டான் என்றால் அவன் மிகச் சிறந்த தேவர்களான பிரம்மதேவனையும் தேவேந்திரனை விட சாதாரண இழிந்த 5 கிணையாக தான் கருதுவான். சாதாரண ஜந்து ஓகே ஜந்து அப்படின்னா ஒரு நார்மலா அப்படின்னா ஒருத்தர் சாரி 5 கிடையாது ஜந்து ஸ்பெல்லிங் நான் பார்த்தேன் இங்க இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல பார்க்கும்பொழுது சம்டைம்ஸ் ஓகே தவறாருது. ஜந்துன்னா உயிர் வாழி. ஓகே, சாதாரண உயிர் வாழிக்கு இணையாகத்தான் கருதுவான். அப்படின்னா ஒருத்தர் பகவானுடைய திருத்தொண்டு புரிய ஒரு தூய பக்தி விடுதலை அடைந்த தன்மைக்கு ஒருவன் அடைந்த பொழுது அப்படிப்பட்ட பக்தன் பிரம்மதேவரையும் அதே மாதிரி இந்திரனை கூட ஒரு சாதாரண ஒரு உயிர் வாழியை போலதான் கருதுவாங்க. அப்படின்னா அவங்க எந்த வேறுபாட்டையுமே காட்ட மாட்டாங்க. சோ இறைவனுடைய படைப்புல எல்லாரும் ஒன்று அப்படிங்கிற அந்த பாவத்துக்கு அவங்க சென்று இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை. அது போல மிகச்சிறந்த தேவரான பிரம்மதேவனும் ஜட இயற்கையின் மீது அதிகாரம் செலுத்தவே விரும்புகிறார். ஏன்னா அவருக்கு மோட் ஆஃப் ஃபேஷன் இல்லையா, மோட் ஆஃப் ஃபேஷன்ல இருக்கிறதுனால அந்த அந்த பாவம் எப்பயாவது தலை தூக்கும். அதுக்கும் அந்த மாதிரி வரக்கூடாது என்ற பிரார்த்தனைகளை கூட பகவான்கிட்ட வேண்டார் இல்லையா. எனக்கு அந்த அகங்காரத்தை கொடுத்து விடாதே பகவானே அப்படின்றார். புல நுகர்ச்சி என்பது ஜட இயற்கையினை ஆள்வது என்று பொருள்.
சோ கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு இடையிலே முழு போட்டியே ஜட இயற்கை ஆள்வதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை இல்லையா? சோ நான் இந்த உலக ஆளணும், நான் இந்த நாட்டை ஆளணும், நான் இந்த இந்த இது என்ன சொல்லுவாங்க ஸ்டேட் அப்படின்னாக்கா ஸ்டேட் என்ன சொல்லுவோம் நம்ம தமிழ்ல ஸ்டேட்டுக்கு மாநிலம் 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 நான் இந்த மாநிலத்தை ஆளணும் இல்லையா? நான் இந்த வட்டத்தை ஆளணும் இல்லையா? நான் இந்த குடும்பத்தை ஆளணும் இல்லையா? அடுத்தவர்களை அடக்கி தான் உயர்வான நிலையில இருக்கேன்னு சொல்லக்கூடிய அந்த பாவம் தான் இந்த இருக்கக்கூடிய உயிர் வாழ்களுடைய இந்த பண்பு. சோ அதுல வந்து போட்டி இல்லையா? சோ ஒரு ரிலேஷன்ஷிப்பே இருக்கு, ஒரு 10 குடும்பங்கள் ஒன்னா இருக்கும்போது அதுல யாரோ ஒருத்தர் வந்து வெரி குட் குவாலிட்டிஸோட கூட இருக்கலாம். அவங்க சொல்லக்கூடிய விதம் வந்து அடுத்த அந்த 9 குடும்பங்களும் ஏத்துக்கக்கூடிய நிலையில இருக்கலாம். ஆனா அதுல வந்து அந்த 9 குடும்பத்துல யாதோ ஒரு குடும்பத்துல இருக்கிற நான் சொல்றதுதான் கேட்கணும், இவங்க சொல்றது கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனசு இருக்கும் இல்லையா? இதெல்லாம் சாதாரண, ஏன்னா இது பொறாமையினுடைய வெளிப்பாடு. பேசிக்கலா நாம ஆளணும் அப்படிங்கிற இறைவனை போல நாம ஆகினால்தான் நம்ம இந்த உலகத்துக்கே வந்திருக்கோம். அந்த ஒரு குவாலிட்டினால்தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோமேன்றது நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நவீன விஞ்ஞானிகள் தங்கள் அறிவை நினைத்து மிகவும் பெருமை கொள்கின்றனர் இல்லையா? அவங்க ஆராய்ச்சி பண்ணி கோடி கோடியா மில்லியன்ஸா துட்டை போட்டு ஆராய்ச்சி பண்றாங்க. அதுல ஏதோ ஒண்ணு வந்த பிறகு அவங்க பெருமிதம் கொள்கிறார்கள் இல்லையா? இப்பெல்லாம் இன்னும் ஒரு படி லெவல் ஹையஸ்ட் டிஜிட்டலைசேஷன் வேற வந்துடுச்சு இல்லையா? அதுக்கு வந்து எல்லாம் கான்ஃபரன்ஸ் போட்டு அப்புறம் அவங்களுடைய நிலையை வந்து எடுத்துரைச்சு அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணி அதை வந்து பிசினஸா பண்ணணும். இதுதான் வாழ்க்கையை போயிட்டு இருக்கு இல்லையா? சோ இத்தனை படைப்புகள் தேவையே கிடையாது. வாழ்க்கையில நம்முடைய தேவைகளை நாம குறைச்சுண்டா போகக்கூடிய பாதை வந்து சுலபமா இருக்கும். எவ்வளவு தேவைகளை நாம வந்து அதிகரிச்சுட்டே போறோமோ பௌதிகத்துல அந்த அத்தனையுமே நம்ம துண்டிக்கிறது வந்து அவ்வளவு சுலபம் கிடையாது. இது நாம கண்டிப்பா உணர வேண்டிய ஒன்று. ஓகே, சோ காரணம் அவர்கள் ஜட இயற்கையின் விதிகளை ஆள்வதற்கு புது முறைகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கலாம். இதுதான் மனித நாகரிகத்தின் முன்னேற்றம். இதுதான் அதாவது ஹியூமன் சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்றோம். அவர்கள் கருதுகிறார்கள் ஆரம்பத்தில் துருவ மன்னனின் மன இயல்பும் அது போன்றுதான் இருந்தது. ஆனா அந்த காலத்துக்கு ஏற்றவாறு அவ்வாறு இருந்தார் அவர். சோ ஆனா இந்த காலத்துல அந்த மாதிரி கிடையாது. ஆனா நாம செய்யறதுதான் ரைட், நாம சொல்றதுதான் ரைட், இதுதான் கரெக்ட் அப்படின்னு வாதிக்கக்கூடிய தன்மை நம்ம கிட்ட உண்டு. சோ அதனால்தான் துருவ மகாராஜாவின் முன்னர் பகவான் தோன்றிய பிறகு அவர் தன் மனதால் பெற விரும்பியதை அதற்காக பகவான் தனக்கு அளித்த பெரிய பரிசினை ஒப்பிட்டு பார்த்ததாக பல இடங்களில் கூறப்படுகிறது. அவர் பெறப்ப விரும்பியது உடைந்த கண்ணாடி துண்டுகள், ஆனால் அவர் பெற்றதோ கோஹினூர் வைரங்கள் ஆகும் இல்லையா? அவர் கேட்டது எல்லாமே பௌதிகம், ஆனா அவர் கிடைச்சதெல்லாம் பௌதிகம் பிளஸ் ஆன்மீகம். பௌதிகத்தை இங்க இருக்கிற வரைக்கும் அவர் அதை உபயோகப்படுத்தலாம், ஆனா நித்தியமான ஸ்தானத்தையுமே பகவான் அவருக்கு கொடுத்தார் இல்லையா? அதுதான் கோஹினூர் வைரம். பகவான் தான் முன் தோன்றியதுமே பிரம்மதேவனிட உயர்ந்த நிலையை பகவானுடன் அடைய விரும்பிய தன் எண்ணம் எத்தனை சிறுமையானது என்று அவர் உணர்ந்தார். இந்த ரியலைசேஷன் தான் நமக்கு எல்லாருக்குமே வரணும். இப்படி நாம என்ன பக்தி கொள்றோம், நம்ம எதை கேட்கணும் பகவான்கிட்ட, எதை கேட்கவே கூடாது அப்படிங்கிற பக்குவத்துக்கு நம்ம கண்டிப்பா நாம எடுத்துட்டு போகணும். பகவானை நேரில் காணும் வசுதேவ நிலையினை துருவ மகாராஜா எய்தியவுடன் அவரது அனைத்து குற்றங்களும் அவரை விட்டு நீங்கின இல்லையா? சோ தரிசனம் பெறது அவ்வளவு சுலபம் கிடையாது. இவ்வாறு அவர் தான் பெற விரும்பியதை பெற்றதை நினைத்து நாணினார். அவர் எதை பெற விரும்பினார், ஆனா பகவான் என்ன கொடுத்தார் ரெண்டுத்தையும் பார்க்கும் பொழுது நம்ம கேட்டது எவ்வளவு லோவான ஒரு விஷயம் அப்படிங்கிறத வந்து அவர் புரிய ஆரம்பிக்கிறது. சோ தனது தந்தையின் நாட்டை விட்டு மதுவனத்திற்கு வந்ததையும் ஆன்மீக குருவான நாரத மகரிஷி முனிவரை சந்தித்தையும் தனது மாற்றாந்தாய் வழிவாங்க வேண்டும் என்றும் அதற்காக மிக உயர்ந்த நிலையினை தான் அடைய வேண்டும் என்றும் எண்ணியதை நினைத்து நாணினார், வெட்கப்பட்டார் இல்லையா? நம்ம படிச்சோல்ல நேற்று பண்பு வெட்கப்படுதல் இல்லையா? மாடஸ்டி. பகவானிடமிருந்து மிக உயர்ந்த நிலை பெற்ற பிறகும் கூட அவர் துக்கப்பட்டதற்கு இவைகளே காரணங்களாகும். முழுமுதற் கடவுளை நேருக்கு நேர் பார்த்த பொழுது துருவ மகாராஜா தன் மாற்றாந்தாய் பழிவாங்கம் என்ற உணர்வே ஆள வேண்டும் என்ற விருப்பம் ஒன்று கூட இல்லை. அது என்ன, அவர் வாசுதேவ நிலை ஹையர் லெவல் ஹையர் ஸ்டேட்டஸ் அவர் ரீச் ஆயிட்டார். அப்ப அல்பமா இருக்கக்கூடிய இந்த லோயர் அந்த குவாலிட்டிஸ் அவர்கிட்ட கிடையாது. ஆயினும் பகவான் மிகவும் அன்புடையவர் ஆகினால் அவர் துருவ மன்னர் விருப்பத்தை நிறைவேற்றினார். அவர்
வேதாகம் என்னும் வார்த்தையினை பயன்படுத்தினார். துருவ மகாராஜா உலக நன்மைகளை பெற வேண்டும் என்று விரும்பிய பொழுது பகவான் அவர் உள்ளத்தில் இருந்தார். ஆனால் அவர் எல்லாவற்றையும் அறிந்திருந்தார். ஒரு மனிதனின் எண்ணங்களை பகவான் நன்கறிவார். பகவத்கீதையிலும் இதுதான் வேதாகும் சமகீதானி என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பகவான் துருவ மன்னரது அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றினார். தான் மாற்றாந்தாய் மீதும் அவர் மைந்தன் மீதும் அவர் கொண்டிருந்த பழிவாங்கும் உணர்வு திருப்தியுற்றது. தனது கொள்ளுத்தாத்தாய் விடவும் மேன்மையான நிலை அடைய வேண்டும் என்ற அவரது ஆசையும் நிறைவேறியது. அதே நேரம் துருவலோகத்தில் அவர் நித்திய நிலையம் உறுதி செய்யப்பட்டது. துருவ மகாராஜாவுக்கு நித்தியலோகம் கிடைக்கும் என்று அவர் கற்பனை கூட செய்தது கிடையாது. ஆயினும் கிருஷ்ணர் நினைத்தார், உனது மேன்மை மிக்க நிலையுடன் இப்பௌதீக உலகில் துருவன் என்ன செய்வான் என்று. ஆகையினால் அவர் துருவனுக்கு அவரது புலன்களில் எந்தவித மாற்றமின்றி இந்த பௌதீக உலகினை 36,000 ஆண்டுகள் ஆள்வதற்கு வாய்ப்பளித்தார். அதன் மூலம் அவர் மிக பெரிய வேள்விகள் செய்து இந்த உலகில் புகழ் வாய்ந்த அரசராக திகழ வேண்டும் என்றும், துருவன் தனது இன்பங்கள் அனைத்தையும் அனுபவித்த பிறகு துருவலோகம் உள்ளிட்ட ஆன்மீக உலகத்து அவனை உயர்வு பெற செய்ய வேண்டும் என்றும் வரமளித்தார். எவ்வளவு வரங்கள் கொடுத்திருக்கார் இல்லையா? ஆனா அதற்காக துருவ மகாராஜ் செய்த ஆஸ்டரிட்டிஸ் கடுமையானது இல்லையா? சோ அந்த அளவுக்கு அவர் ஸ்ட்ராங்கா கன்விக்ஷனோட அவர் செய்தார். ஆனா இந்த இடத்துல பௌதீகத்தை நாம எப்பெல்லாம் கேட்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம பகவானை நோக்கக்கூடியதுக்கான தூரம் நமக்கு இன்னும் நிறைய தூரம் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்ப நம்ம பௌதீக தேவைகளை குறைச்சுட்டே நாம பகவான் மீது பக்தியை நம்ம அதிகப்படுத்திண்டே போனோம்னா அப்ப அந்த இடைவெளி, இறைவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். இதுதான் நாம இந்த லாஜிக்கை நாம புரிஞ்சுக்கணும். துருவமன்னர் ஆரம்பத்துல அந்த இடைவெளி அதிகமாக வச்சிருந்தாலும் இறைவன் மீது அவர் வச்சிருந்த அன்பு, அந்த அன்பு மற்றும் பக்தி அதிகப்படியானதுனால அந்த டிஸ்டன்ஸ் குறைய ஆரம்பிச்சிச்சு. அதனாலதான் அவருடைய தரிசனம் பெறும்போது அவருக்கு பௌதிக தேவைக்காக அவர் அதை செய்திருந்தாலும் அதன் மீது அவருக்கு அதை பெறணும்ன்ற விருப்பமே இல்லை. அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்திற்கு வந்தார். சோ உண்மையிலே எது உயர்வானது அப்படிங்கறது உணர்றதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அந்த உயர்வான நிலையை ஒருத்தர் அடைஞ்ச பிறகு தாழ்வான இதெல்லாம் நமக்கு இருக்கிற வரைக்கும் உபயோகப்படுத்திட்டு போலாம். நமக்கு என்ன கொடுத்திருக்காரோ பகவான் அதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை மட்டும்தான் கொடுக்கும். ஓகே, சோ நாம் எல்லாரும் அத்தகைய ஒரு மனப்பக்குவத்தை அடையறதுக்கு முயற்சி செய்யணும். அவ்வளவுதான். பெரிய ப்ராப்பர்ட், நிறைய கருத்துக்கள். மாதாஜி, இதுல ஒரு சந்தேகம் மாதாஜி. இதுல துருவ மன்னர் தன்னுடைய சித்தியும் சித்தி பையனும் தண்டிக்கப்பட்டாருக்கும் போது திருப்தியுற்றார் அப்படின்னு இருக்குல்ல, திருப்தி உற்றது அப்படின்னு இந்த அப்படின்னா தண்டனை என்பது என்னன்னா, அதாவது அங்கே சித்தி என்ன சொன்னா, நீ என்னுடைய கருல ஜனித்தா மட்டும்தான் நீ தந்தை மடி மீது உட்கார முடியும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ உலகத்தையே ஆளக்கூடிய தந்தை அவரே தனக்கு ஒரு லோகத்தை கொடுத்தார், எல்லாரை காட்டிலும். அதுவே ஒரு பெரிய ஸ்தானம். அது உத்தானபாதனுடைய மடி மீது அமர்வதற்கு காட்டிலும் மிக மேன்மையான ஸ்தானம் இல்லையா? அங்கே அவர்களுக்கு அது இப்போ அந்த உத்தமன் போய் உத்தானபாதன் மீது அமர்ந்தால் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. So that is not a great thing he wants actually now. அவருடைய உயர்வான எதிர்பார்ப்பே வேற இல்லையா? இப்போ பௌதிகத்தின் மீது இருந்த போது அவருக்கு உத்தானபாதனுடைய மடி தேவைப்பட்டது இல்லையா? ஆனா இப்போ இறைவனுடைய நிலை, இறைநிலையை அடைந்த பொழுது எது உயர்வான ஸ்தானம் என்று தெரிஞ்ச பிறகு அந்த நிலை இறைவனே கொடுத்த பிறகு அவருடைய பார்க்கடல் ஸ்வேத தீபத்துக்குள்ளே ஒரு துருவ நட்சத்திரம் அப்போ அங்கே அது நிரந்தரமாவே இருக்கும் வேற சொல்லிட்டாரு. he will be there. யாருக்கும் பிரம்மருக்கு கூட அங்க அனுமதி கிடையாது இல்லையா? அப்போ எந்த ஸ்தானம் உயர்வானது? இறைவன் அளித்த ஸ்தானம் உயர்வானதா இல்ல உத்தானபாதனுடைய மடி உயர்வானதா? அப்ப அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கலி அவர் பழி வாங்கியாச்சு. அவர் முடிச்சிச்சு. அந்த பொசிஷனையே அவர் கீழே இறக்கிட்டார் இல்லையா? தட் பொசிஷன் இஸ் நாட் த கிரேட் பொசிஷன் இல்லையா? அவர்களுடைய இறப்பும் துர்மரணமா தான் நம்ம போச்சு. ஆமா, அது பின்னாடி வரும். சோ நம்ம படிப்போம். அப்போ அந்த இடத்துல அவர் தோல்வி விட்டுறது அவங்களுடைய இது
அவங்க சித்தி சொன்ன அந்த ஸ்தானம் வந்து அவருக்கு இப்போ வந்து உயர்வான ஸ்தானமாக தெரியல. அதை விட உலகத்தை படைத்த இறைவனுடைய, அதாவது அவருடைய ஸ்தானத்துல நமக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்த பிறகு அதை விட வேற என்ன ஸ்தானம் வேணும் மாதாஜி, இல்லையா? இட்ஸ் லைக் டேக்கிங் த ஷெல்டர் அண்டர் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த சுப்ரீம் லார்ட், இல்லையா? நாம் எல்லாரும் வேண்டது கூட அதுதானே, பகவானு திருப்பாதங்களில் தஞ்சம் அடையணும்னு தான் நம்ம அபயம் அபயம், இல்லையா? பகவான்கிட்ட நம்ம அபயம் அபயம் கேட்டுட்டு இருக்கோம். அந்த அபயத்தையே அவர் அடைஞ்சாச்சு. இனிமே இதெல்லாம் அது நித்தியமானது, இது மாற்றத்துக்கு உட்பட்டது. இது டெம்பரரி ஸ்தானம், அது வந்து அல்பமானது மாதாஜி. உணர்ந்துட்டேன். துருவ மகாராஜ் அவங்க அப்பா மடியில உட்கார வச்சிருந்தாருன்னா அவருக்கு இந்த பொசிஷன் கிடைச்சிருக்காது மாதாஜி. ஆமா, அப்போ அந்த மாதிரிதான் நமக்கு ஒரு ரிலேஷன்ல வந்து ஒருத்தர் போறாங்க அப்படின்னா அது நல்லதுக்கு நம்ம நினைச்சுக்கணும் மாதாஜி. அதுக்குள்ள நம்ம அதுக்காக அதை ஃபீல் பண்ணவே வேண்டியதில்லை மாதாஜி. கரெக்ட். அதனால அப்படின்னா இப்போ பிரேமா மாதாஜி கேட்ட மாதிரி அந்த உறவு வந்து பேசலன்னா அப்ப நமக்கு மனசு வருத்தம் வருது இல்லையா? ஆனா சோ இந்த ரிலேஷன்ஷிப் இவ்வளவுதான் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம அவங்கள அப்படியே நம்ம ஏத்துக்கணும். நம்ம ஓகே, அவங்க வந்து நம்ம கிட்ட விருப்பம் இல்லையா, இருக்கட்டுமே, நாம அவங்கள வெறுக்க வேண்டாம். அவங்க நம்மள வெறுத்தா வெறுத்துட்டு போட்டோம், ஃபைன். கடவுள் நம்மள வெறுக்கல, கடவுள் எப்ப இருந்தாலும் நம்மள ஏத்துக்கிறாருல்ல, எந்த நிலையில இருந்தாலும் ஏத்துக்கிறாருல்ல. அவர் மீது அந்த பிரேமையை என்னைக்குதான் மனசு மாறும் அப்படின்னே ஒரு நினைப்பு வருது மத்தது. அதுனா இன்னும் நீங்க அந்த பந்தத்திலே இருக்கீங்க. இல்ல கொஞ்சம் தள்ளி தள்ளி போனாலும் டெஸ்டிங் இஸ் கோயிங் ஆன் ஃபார் யூ. வந்த உடனே பகவான் உங்களுக்கு எல்லாரும் கூட விரும்ப மாட்டோம். ஏன் மாதாஜி, அவர் முக்தி நிலைக்கு வந்த உடனே, இறைவனோட இதுக்கு வாசுதேவ நிலைக்கு வந்த உடனே திருப்பி வந்து பௌதிக இது கொடுத்தா, போஸ்ட் கொடுத்தா கூட அவர் எடுத்துக்க மாட்டாரு. அது அவர் வேணான்னு தான் சொல்றாரு, ஆனாலும் பகவான் அவருக்கு கொடுக்கிறார். அவர் கொடுக்கிறாரு, அதான் கேக்குறாரு. திருப்பி வருமா மாதாஜி? காழ்ப்புணர்ச்சி வருமா? வராது. காழ்ப்புணர்ச்சி இல்லாதனால்தான் அவரை வேண்டான்றாரு. அவருக்கு வெறுமே பகவான் நித்திய தொண்டு புரியறதுக்கான அந்த வாய்ப்பு மட்டுமே போரும் தான் அவர் கேட்கிறார் கடைசியில. ஆனாலும் பகவான் என்ன சொல்றார், இப்படி ஒரு நீங்க நிறைய இடங்கள படிச்சுட்டே வரும்பொழுது சின்னவங்களா இருக்கீங்களே, அதுக்குள்ள நீ இது பண்ண வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்படிலாம் கிடையாது. ஒரு சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஆதிசங்கராச்சாரியாருடைய ஆயுட்காலமே மிக குறையும் இல்லையா? ஆனா அவர் அடைஞ்ச இது நிலை வந்து வேறு, ஹையஸ்ட் லெவல் இல்லையா? அது மாதிரி இதுல வயது எல்லாமே கிடையாது. யூ ஷுட் லீவ் அபவுட் த ஏஜ். ஆனா இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருந்தா மட்டும்தான் ஒரு தர்மம் இதெல்லாமே வந்து தழைத்து நிற்கும். துருவ மகாராஜா, லைக் யுதிஷ்டர மகாராஜா, இவங்க எல்லாருமே இந்த உலகத்தை ஆண்டவர். ஏன் பரீட்சித் மகாராஜா கலிபுருஷன் இருக்கிறதுக்கே இடமில்லாம பண்ணார் இல்லையா? அப்படி அந்த மாதிரி தெய்வீகமான குணங்களை கொண்ட ஒரு மனிதரால் இந்த பிரபஞ்சம் ஆளப்பட்டது என்றால் அங்கே அமைதி என்பது இருக்கும், தர்மம் என்பது இருக்கும் இல்லையா? நிம்மதி என்பது இருக்கும். அதுதான் எல்லாமே இருக்கும். அப்போ நன்னிலை இங்க வரக்கூடிய அந்த ஆத்மாக்கள் கூட வந்து உயிர்வாழிகள் வந்து எலிவேஷன் இல்லையா? அவங்களும் வந்து தர்மமான முறையில வந்து தங்களுடைய பிரஜைகளை வந்து வழி நடத்தி செல்வார்கள். மோட்சத்திற்கான மார்க்கத்தை வந்து அவர்கள் வந்து எடுத்துரைப்பார்கள். அப்படிப்பட்ட பாவம் தான் நம்ம சீக்கிரமா எல்லாருமே வந்து பகவானுடைய திரு பாதங்களை சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் இந்த காசு. நம்மள இங்க அனுப்பிச்சிட்டு நம்ம இங்க வந்து கஷ்டப்படுறது வந்து பகவான் பார்க்க சகிக்கிறதே கிடையாது. நம்ம திரும்பி எப்ப வருவோன்னு. மாதாஜி, பின்வரும் சந்ததியர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவது 4 அரசர்கள் இருந்தா தானே மாதாஜி இந்த இது நன்றாக வளரணும். அது செகண்டரி வேலை. மெயின் வேலை வந்து தவறி விழுந்த ஆத்மாக்களை கரை சேர்க்கிறது தான் முதன்மை கடமை. அது வெறுமனே பிராமணர்களால மட்டும் பண்ண முடியாது. ஆளக்கூடியவனும் கொற்றவனும் அந்த அறவழியில இருந்தா மட்டும்தான் அந்த அரசாங்கமும் வந்து அறவழியில போகும், இல்லைன்னா அதர்ம வழியில தான் போகும். ஓகே, சோ அதுக்காக தான் துருவ மன்னர் வந்து இங்க ஆளணும்னு சொன்னதவர். தட் இஸ் த ஒன்லி ரீசன். ஓகே, ஏன்னா மேலும் he has the right also, he is the legal higher also இல்லையா? சோ முதல் மகனும் உத்தானபாதனுடைய முதல் மகனும் அவர் தான். சோ அவருக்கு தான் அந்த அரியணையினுடைய அதிகாரமும் உண்டு இல்லையா? அண்ட் இஸ் குவாலிஃபைட் ஆல்சோ. 2 நிலைகளுமே அவர் வந்து இருக்கு. சரிங்களா? ஃபைன். ஹரே கிருஷ்ணா. பௌதீகத்தை அனுபவிக்கணும்ன்றது பகவான் நமக்கு சொல்றது இல்ல, நாம தான் பௌதீகத்தை அனுபவிக்கணும்னு ஓடி வந்திருக்கோம் இந்த இடத்துல. அதுதான் நிஜம். ஓகே, ஆனா இருந்து
இன்னும் இழிவான பாதைக்கு போகாம நன்னிலை அடையறதுக்கான மார்க்கத்தை வந்து இந்த மாதிரி ஆத்மாக்கள் இருந்தா மட்டும்தான் நடக்கும். அதுக்காகதான் இந்த மாதிரி ஆத்மாக்கள் வந்து இந்த உலகத்துல வாழணும்ன்றதுக்காகவே அவங்களுக்கு கொடுக்கறது எல்லாரும் நீ கிரேட் அப்படிங்கிற மாதிரி, துருவ மகாராஜா தான் கிரேட் அப்படிங்கிற மாதிரி அவரு பகவான் இது பண்றாரு. எஸ் எஸ், கிரேட்ன்றது பை த குவாலிட்டிஸ். ஓகே, வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम राम।